मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं, मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं, मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं। आत्मवदेव परानपि पश्यत, आत्मवदेव परानपि पश्यत, युद्धं त्यजत स्पर्धां त्यजत, युद्धं त्यजत स्पर्धां त्यजत, त्यजत परेष्वक्रममाक्रमणम्, त्यजत परेष्वक्रममाक्रमणम्। मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं, जननी पृथ्वी कामदुघास्ते, जननी पृथ्वी कामदुघास्ते, जनको देवः सकलदयाळुः, जनको देवः सकलदयाळुः। दाम्यतदत्त दयद्वं जनतां, दाम्यतदत्त दयद्वं जनतां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां। तिरिवाशरणम्। मैत्रीं भजत। पाडियवर् कुमारी शिवश्री स्कंदप्रसाद्। பிரிவாசரணம். வணக்கம். பிரிவா வானொலியின் காலை நிகழ்ச்சிகளுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். முதலில் பிரிவா சுப்பிரபாதம். பிரிவாசரணம். பிரிவா சுப்பிரபாதம். பாடியவர் ஸ்ரீமதி லதா ஸ்ரீதரன் அவர்கள். निमीलिताक्षम् लोकत्रियामासु विनिद्रमेनम्, लोकस्य रीत्या हि निबोधयामि साक्षात् गुरुं चन्दिरशेखरेन्द्रम्, साक्षात् गुरुं चन्दिरशेखरेन्द्रम्। प्रातः सरोज कुसुमानि विहाय निद्रां, बालारुणा तपसुवर्णमयानि नित्यं, कूजन्मराल कलगं सर्वैः स्तुवन्ति श्रीचन्द्रशेखर गुरो तव सुप्रभातम्, श्रीचन्द्रशेखर गुरो तव सुप्रभातम्। भृङ्गाश्च पीतमधुमत्त विलासिनिभिः युक्ता सरोज वनजात सुरेणु पीताः, त्वां स्तुवन्ति मधुरैः कलगुञ्जनैः स्वैः, श्रीचन्द्रशेखर गुरो तव सुप्रभातम्, श्रीचन्द्रशेखर गुरो
தவ சுப்ரபாதம் ஏலாலமங்கனவமாலதி மல்லிகாத்யாஹ கந்தினி நித்யமமலானி லதாசுமானி அர்ச்சந்தி பல்லவகரைர்வினதா க்ருஹீத்வா ஸ்ரீச்சந்திரசேகரகுரோத்தவ சுப்ரபாதம் ஸ்ரீச்சந்திரசேகரகுரோ தவ சுப்ரபாதம் துப்யம் ரசாலகதலீபனசாதிவ்ருக்ஷா கூஜந்த்விகங்கனிவகைர்மதுரம் ஸ்துவந்தஹ மாத்வீகசங்கமதுரம் ஃபலமுத்வஹந்தி ஸ்ரீச்சந்திரசேகரகுரோ தவ சுப்ரபாதம் ஸ்ரீச்சந்திரசேகரகுரோ தவ சுப்ரபாதம் காவேரி வாரி கிருதமஞ்சனபூததேஹா வேதாதி மந்திர நிவகைர்முகரீகிருதாஷா விப்ராஸ்துவந்தி சததம் நதமஸ்தகாத்மாம் ஸ்ரீச்சந்திரசேகரகுரோ தவ சுப்ரபாதம் ஸ்ரீச்சந்திரசேகரகுரோ தவ சுப்ரபாதம் பக்தாஸ்ச தே விஹித கர்மச்யா விசுத்தாஹ பக்த்யார்ஜிதாகில விசிஷ்ட ஃபலைகஹஸ்தாஹ த்வத்தர்ஷனமககரம் பரிலப்து காமாஹ ஸ்ரீச்சந்திரசேகரகுரோ தவ சுப்ரபாதம் ஸ்ரீச்சந்திரசேகரகுரோ தவ சுப்ரபாதம் பூத்யாசி தேன வபுஷா புவி ஷைவ தத்வம் சக்த்யார்பிதேன மனச வரசாக்த தத்வம் நாராயணேதி வததா வதனேன விஷ்ணோஹ தத்வம் த்வயா ப்ரகடிதம் தவ சுப்ரபாதம் தத்வம் த்வயா ப்ரகடிதம் தவ சுப்ரபாதம் ஸ்வாமின் பதாப்ஜ மதுபாயிவ பக்த லோகாஹ சேவாம் விதாது மதுனா தவ ஜாகரூகாஹ உத்திஷ்ட பங்கஜ பதானி நிதாய பூமௌ பூர்வம் வதாமி வினதஸ்தவ சுப்ரபாதம் பூர்வம் வதாமி வினதஸ்தவ சுப்ரபாதம் இத்யஷ்டகம் சுபகரம் கலிகல்மஷக்னம் பக்தேன கேனசிதகோ பரிஜல்பிதம் ச உத்தாய ஜல்பதினரோ வினத ப்ரபாதே சன்மங்கலானி லபதே பகுதாதி சீக்ரம் சன்மங்கலானி லபதே பகுதாதி சீக்ரம் சன்மங்கலானி லபதே பகுதாதி சீக்ரம் ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர புராணானாம்
स्मृति पुराणानाम् आलयं करुणालयं नमामि भगवत्पादम् शंकरं लोकशंकरं हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर பெரியவாச்சரணம் பெரியவா கராவலம்பம் பாடியவர் ஸ்ரீமதி லதா ஸ்ரீதரன் அவர்கள். பிராத ஸ்மராமி பவதீய முகாரவிந்தம் மந்தஸ்மிதம் ச ஜனிதாபகரம் ஜனானாம் प्रातस्मरामि भवदीयमुकारविन्दम् मन्दस्मितं च जनितापहरं जनानां सम्पत्करीं च भवतोऽत्र कटाक्षलक्ष्मीं काञ्चीमटेश मम देहि करावलम्बम् सम्पत्करीं च भवतोऽत्र कटाक्षलक्ष्मीं काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् प्रातस्मरामि कलिदोषहराणि यानि हृद्यानि दिव्यमधुराणि मनोहराणि प्रातस्मरामि कलिदोषहराणि यानि हृद्यानि दिव्यमधुराणि मनोहराणि वाक्यानि तेभ्यवदनाम्बुजनिर्गतानि काञ्चीमटेश मम देहि करावलम्बम् वाक्यानि तेभ्यवदनाम्बुजनिर्गतानि काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् वक्षस्थलं विमलहेम समानवर्णम् भस्माङ्कितं जनमनोहरकुङ्कुमाक्तम् वक्षस्थलं विमलहेम समानवर्णम् भस्माङ्कितं जनमनोहरकुङ्कुमाक्तम् प्रातस्मरामि भवतोऽत्र चिरं महात्मन् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् प्रातस्मरामि भवतोऽत्र चिरं महात्मन् काञ्चीमटेश मम देहि
करावलंबम कांची मठेश मम देहि करावलंबम कांची मठेश मम देहि करावलंबम कांची मठेश मम देहि करावलंबम मत्ते भतुल्य गमनं च निरीक्ष्यतेद्य यात्वा वनांतरमनंत गजाश्चलीनाः मत्ते भतुल्य गमनं च निरीक्ष्यतेद्य यात्वा वनांतरमनंत गजाश्चलीनाः प्रातः स्मरामि गजराजगतिं तवेदम् कांची मठेश मम देहि करावलंबम् प्रातः स्मरामि गजराजगतिं तवेदम् कांची मठेश मम देहि करावलंबम् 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 दक्षेण दण्डमवलम्ब्य सदैतरेण हस्तेन चारुकलशं च विराजमानम् दक्षेण दण्डमवलम्ब्य सदैतरेण हस्तेन चारुकलशं च विराजमानम् रक्तांबरं च तव चारु कटिं स्मरामि कांची मठेश मम देहि करावलंबम् रक्तांबरं च तव चारु कटिं स्मरामि कांची मठेश मम देहि करावलंबम् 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 विस्मृत्य दोषमखिलं च ममापराधम् त्रातुं च याद्य भगवन् कृतबद्ध दीक्षा विस्मृत्य दोषमखिलं च ममापराधम् त्रातुं च याद्य भगवन् कृतबद्ध दीक्षा प्रातः स्मरामि यति पुंगवतेऽनुकम्पां कांची मठेश मम देहि करावलंबम् प्रातः स्मरामि यति पुंगवतेऽनुकम्पां कांची मठेश मम देहि करावलंबम् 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 प्रातः स्मरामि भवदीय पदारविन्दम्
यस्मात् प्रयान्ति दुरितानि महान्ति तानि प्रातस्मरामि भवदीय पदारविन्दम् यस्मात् प्रयान्ति दुरितानि महान्ति तानि आयान्ति तानि मुहुरुद्य सुमङ्गलानि काञ्चीमठेश मम देहि करावलम्बम् आयान्ति तानि मुहुरुद्य सुमङ्गलानि काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् स्नानाश्च पानाश्च निषेवणाश्च ध्यानाश्च पापानिलयं प्रयान्ति स्नानाश्च पानाश्च निषेवणाश्च ध्यानाश्च पापानिलयं प्रयान्ति हे तीर्थपादानुसवं पदं ते तीर्थं च तीर्थीकरणं भजामि हे तीर्थपादानुसवं पदं ते तीर्थं च तीर्थीकरणं भजामि काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् பெரிவா சரணம். பெரிவா வானொலி நேயர்களுக்காக இந்த கொரோனாங்கிற ஒரு கொடிய நோய் உலகை விட்டு போய் எல்லோரும் ஆரோக்கியமா சௌக்கியமா வாழறதுக்காக ஜெகத்குரு சங்கராச்சாரியர் ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடாதிபதி
ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி பாலபிரிவா இந்திராட்சி சிவகவச்சம் அப்படிங்கிற ஒரு ஸ்லோகத்தை பாராயணம் பண்ண சொல்லியிருக்கா. அதனால குரு ஆணைப்படி இந்த இந்திராட்சி சிவகவச்ச ஸ்லோகத்தை பெங்களூர் பசவங்குடி ஸ்ரீ சத்குரு வேத பாடசாலை அத்தியாபகர் பிரம்மஸ்ரீ டாக்டர் சீனிவாச சர்மா அவர்கள் தங்களோட மாணவர்களோட சொல்றத இப்ப பெரியவா வானொலியில ஒலிபரப்பப்படுறது. இத கேட்டாலே இது ஒலிக்கிற இடத்திலேருந்தே வியாதி முதலான சகல கஷ்டங்களும் போகும் அப்படின்னு மகாபெரிவாளும் சொல்லியிருக்கா, காஞ்சி ஆச்சாரியாலும் ஆன பண்ணியிருக்கா. அதுபடி உங்களுக்கு இந்த இந்திராட்சி சிவகவச்ச ஸ்லோகம் வழங்கப்படுறது. பெரியவா சரணம். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். மகாகணபதயே நமஹ. வாக்தேவ்யை நமஹ. மாதிருப்யோ நமஹ. பிதிருப்யோ நமஹ. ஆச்சாரியேப்யோ நமஹ. அதிதி தேவதாப்யோ நமஹ. ஸ்ரீ சத்குரு பரப்ரஹ்ம தேவதாப்யோ நமஹ. சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. நமோ தேவ்யை மகாதேவ்யை சிவாயை சததன்னமஹ. நம பிரகிருத்யை பத்ராயை நியதாஃ ப்ரணதாஸ்மதாம். ஓம் ஸ்ரீ ஜகதம்பாயை நமஹ. அத இந்திராக்ஷி ஸ்தோத்ரம். ஓம் அஸ்ய ஸ்ரீ இந்திராக்ஷி ஸ்தோத்ர மஹாமந்திரஸ்ய ஷசி புரந்தர ரிஷிஹ அனுஷ்டுப் சந்தஹ ஸ்ரீ இந்திராக்ஷி தேவத மஹாலக்ஷ்மீர் பீஜம் புவனேஸ்வரி சக்திஹ மாஹேஸ்வரி கீலகம் ஸ்ரீ இந்திராக்ஷி தேவி பிரசாத சித்யர்த்தே ஜபே விநியோகஹ. ஓம் அத கரண்யாசாங்கன்யாசஹ. ஓம் இந்திராக்ஷீம் அங்குஷ்டாப்யாம் நமஹ. ஓம் மகாலக்ஷ்மீம் தர்ஜனீப்யாம் நமஹ. ஓம் மாஹேஸ்வரீம் மத்யமாப்யாம் நமஹ. ஓம் அம்புஜாக்ஷீம் அநாமிகாப்யாம் நமஹ. ஓம் காத்யாயனீம் கனிஷ்டிகாப்யாம் நமஹ. ஓம் கௌமாரீம் கரதலகரபிருஷ்டாப்யாம் நமஹ. ஓம் இந்திராக்ஷீம் ஹ்ருதயாய நமஹ. ஓம் மகாலக்ஷ்மீம் சிரசே ஸ்வாஹா. ஓம் மாஹேஸ்வரீம் சிகாயை வஷட். ஓம் அம்புஜாக்ஷீம் கவசாயஹும். ஓம் காத்யாயனீம் நேத்ரத்ரயாய வௌஷட். ஓம் கௌமாரீம் அஸ்த்ராய ஃபட். பூர்புவஸ்ஸுவரோமிதி திக்பந்தஹ. தியானம். ஓம் நேத்ராணாம் தஷபிஷ்ஷதைஃ பரிவ்ருதா மத்யுக்த சர்மாம்பராம் ஹேமாபாம் மகதீம் விளம்பித சிகா மாமுக்த கேஷான்விதாம் கண்டா பண்டித பாத பத்மயுகளான் நாகேந்திர கும்பஸ்தனீம் இந்திராக்ஷீம் பரிசிந்தயாமி சததம் பிரத்யக்ஷ சித்தி பிரதாம் இந்திராக்ஷீம் த்விபுஜாம் தேவீம் பீத வஸ்த்ரத்வயான்விதாம் வாமஹஸ்தே வஜ்ரதரான் தக்ஷிணேன வரப்ரதாம் இந்திராக்ஷீம் நௌமி யுவதீம் நானாலங்கார பூஷிதாம் பிரசன்னபதனாம் போஜாமப்சரோ கணசேவிதாம். ஓம் அத
इन्द्राक्षीस्तोत्र प्रारम्भः। इन्द्र उवाच ॐ इन्द्राक्षी पूर्वतः पातु पात्वाग्नेयान्तथेश्वरी कौमारी दक्षिणे पातु नैऋत्यां पातु पार्वती वाराही पश्चिमे पातु वायव्ये नारसिंह्यपि उदीच्यां कालरात्रिर्मामीशान्यां सर्वशक्तयः भैरव्योर्ध्वं सदा पातु पात्वधो वैष्णवी तथा एवं दश दिशो रक्षेत् सर्वांगं भुवनेश्वरी इन्द्राक्षी नाम सा देवी दैवतैः समुदाहृता गौरीशाकम्भरी देवी दुर्गानां नीतिविश्रुता कात्यायनी महादेवी चण्डघण्टा महातपाः सावित्री सा च गायत्री ब्रह्माणि ब्रह्मवादिनी नारायणी भद्रकाली रुद्राणी कृष्णपिंगला अग्निज्वाला रौद्रमुखी कालरात्री तपस्विनी मेघस्वना सहस्राक्षी विकटांगी जडोदरी महोदरी मुक्तकेशी घोररूपा महाबला अजिता भद्रदानन्ता रोगहर्त्री शिवप्रिया शिवदूती कराली च शक्तिश्च परमेश्वरी आर्यादाक्षायणी चैव गिरिजा मेनकात्मजा महिषासुरसंहारी चामुण्डा सप्तमातृका सर्वरोगप्रशमनी नारायणी नमोऽस्तु ते इन्द्राणी चेन्द्ररूपा च इन्द्रशक्तिः परायणी वाराही नारसिंही च भीमा भैरवनादिनी सदा सम्मोहिनी देवी सुन्दरी भुवनेश्वरी एकाक्षरी महामायी एकाङ्गी एकनायकी कोमलश्यामलारूपी कोटिसूर्यप्रकाशिनी श्रुतिस्मृतिर्धृतिर्मेधा विद्यालक्ष्मी सरस्वती अनन्ता विजयापर्णा मानस्तोकापराजिता भवानी पार्वती दुर्गा हैमवत्यम्बिका जया शिवा भवानी रुद्राणी शङ्करार्धशरीरिणी ऐरावतगजारूढा वज्रहस्ता धनुर्धरा ऐन्द्री देवी सदा कालं शान्तिमाशु करोतु मे एतैर्नामपदैर्दिव्यैस्तुता शक्रेण धीमता आयुरारोग्यमैश्वर्यमपमृत्युभयापहम् क्षयापस्मारकुष्ठादि तापज्वरनिवारणम् शीतज्वरनिवारणमुष्णज्वरनिवारणम् सन्निज्वरनिवारणम् सर्वज्वरनिवारणम् सर्वरोगनिवारणम् सर्वशत्रुनिवारणम् महाभयनिवारणम् मनःक्लेशनिवारणम् शतमावर्तयेद्यस्तु मुच्यते व्याधिबन्धनात् आवर्तयन् सहस्रं तु लभते वाञ्छितं फलम् एतत्स्तोत्रं जपेन्नित्यं सर्वव्याधिविनाशनम् रणे राजभये चोरे सर्वत्र विजयी भवेत् सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बिके गौरीनारायणि नमोऽस्तु ते त्रिपाद्भस्मप्रहरणस्त्रिशिरारक्तलोचनः स मे प्रीतः सुखं दद्यात् सर्वामय पतिर्ज्वरः
ज्वरं च ज्वरसारं च ज्वरातिसारमेव च सन्निपातज्वरं चैव शीतोष्णज्वरमेव च कौबेरं ते मुखं रौद्रं नन्दिमन्नन्दिमावह ज्वरं मृत्युभयं घोरं ज्वरं नाशय मे ज्वर ॐ भस्मायुधाय विद्महे रक्तनेत्राय धीमहि तन्नो ज्वरहरः प्रचोदयात् ॐ ज्वरराजाय विद्महे त्रिशिरस्काय धीमहि तन्नस्त्रिपात् प्रचोदयात् मृत्योस्तुल्यं त्रिलोकीं ग्रसितुमतिरसान्निसृताः किन्नु जिह्वाः किं वा कृष्णाङ्घ्रिपद्मद्युतिभिररुणिता विष्णुपद्याः पदव्यः प्राप्ताः सन्ध्यास्मरारे स्वयमुत नुतिभिस्तिस्रयित्यूह्यमानाः दिव्यैर्देव्यास्त्रिषु लक्षत महिषजुषो रक्तधारा जयन्ती मातर्मे मधुकैटभग्नि महिषप्राणापहारोद्यमे हेलानिर्मितधूम्रलोचनवधे हे चण्डमुण्डार्दिनी निःशेषीकृतरक्तबीजदनुजे नित्ये निशुम्भापहे शुम्भध्वंसिनि संहराशु दुरितन् दुर्गे नमस्तेऽम्बिके अष्टौ भुजाङ्गीं महिषस्य मर्दिनीं सशङ्गचक्रांशरशूलधारिणीं तां दिव्ययोगीं सखजातवेदसीं दुर्गां सदाहं शरणं प्रपद्ये महिषमस्तकनृत्यविनोदनस्फुटरणन्मणिनूपुरमेखला जननरक्षणमोक्षविधायिनी जयतु शुम्भनिशुम्भनिषूदिनी ब्रह्माणि कमलेन्दुसौम्यवदना माहेश्वरी लीलया कौमारी रिपुदर्पणाशनकरी चक्रायुधा वैष्णवी वाराही घनघोरघर्घरमुखे दंष्ट्री च चक्रायुधा चामुण्डा गणनाथ रुद्रसहिता रक्षन्तु मां मातरः उद्धतौ मधुकैटभौ महिषासुरन्तु निहत्यतम् धूम्रलोचन चण्डमुण्डकरक्तबीज मुखांश्च तान् दुष्टशुम्भनिशुम्भमर्दिनि नन्दितामरवन्दिते विष्टपत्रय पुष्टिकारिणि भद्रकाळि नमोऽस्तु ते लक्ष्मीप्रदानसमये नवविद्रुमाभां विद्या प्रदानसमये शरदिन्दुशुभ्रां विद्वेषिवर्गविजयेऽपि तमालनिलां देवीं त्रिलोकजननीं शरणं प्रपद्ये ॐ महादेव्यै च विद्महे सर्वसिद्ध्यै च धीमहि तन्नो देवी प्रचोदयात् ॐ श्रीं मम महादेव्यै नमः इतीन्द्राक्षीस्तोत्रम् ॐ इन्द्राणी मासु नारिषु सुभगा महमश्रवम् न ह्यस्य अपरं च न जरसा वरते पतिर्विश्वस्मादिन्द्र उत्तरः ॐ इन्द्राणी मासु नारिषु सुपत्नी महमश्रवम् न ह्यस्य अपरं च न जरसा वरते पतिः ॐ श्री इन्द्राक्षी परमेश्वर्यै नमः ॐ शान्ति शान्ति शान्तिः हरिः ॐ ॐ
श्रीगुरुभ्यो नमः हरिः ओम् महागणपतये नमः वाग्देव्यै नमः मातृभ्यो नमः पितृभ्यो नमः आचार्येभ्यो नमः अतिथिदेवताभ्यो नमः श्रीसद्गुरुपरब्रह्मदेवताभ्यो नमः ॐ अथ श्रीस्कान्दपुराणे ब्रह्मोत्तरखण्डस्थम् श्रीशिवकवचस्तोत्रम् ॐ वागर्थविपसम्पृक्तौ वागर्थप्रतिपत्तये जगतः पितरौ वन्दे पार्वती परमेश्वरौ माता च पार्वती देवी पिता देवो महेश्वरः बान्धवा शिवभक्ताश्च स्वदेशो भुवनत्रयम् मृत्युञ्जयाय रुद्राय नीलकण्ठाय शम्भवे अमृतेशाय शर्वाय महादेवाय ते नमः ॐ श्रीसाम्ब सदाशिव परब्रह्मदेवताभ्यो नमः अस्य श्रीशिवकवचस्तोत्रमहामन्त्रस्य ऋषभयोगीश्वरऋषिः अनुष्टुप् छन्दः श्रीसाम्ब सदाशिवो देवता ह्रां बीजम् ह्रीं शक्तिः ह्रूं कीलकम् श्रीसाम्ब सदाशिवप्रीत्यर्थे शिवकवचस्तोत्र जपे विनियोगः अथ करन्यासः ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ ह्रां सर्वज्ञशक्तिधाम्ने ईशानात्मने अङ्गुष्ठाभ्यां नमः ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ नं ह्रीं नित्यतृप्तिधाम्ने तत्पुरुषात्मने तर्जनीभ्यां नमः ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ मं ह्रूं अनादिबोधशक्तिधाम्ने अघोरात्मने मध्यमाभ्यां नमः ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ शिं ह्रैं स्वतन्त्रशक्तिधाम्ने वामदेवात्मने अनामिकाभ्यां नमः ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ वां ह्रौं नित्यमलुप्तशक्तिधाम्ने सद्योजातात्मने कनिष्ठिकाभ्यां नमः ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ यं ह्रः अनन्तशक्तिधाम्ने सर्वात्मने करतलकरपृष्ठाभ्यां नमः अथाङ्गन्यासः ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ ह्रां सर्वज्ञशक्तिधाम्ने ईशानात्मने हृदयाय नमः ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ नं ह्रीं नित्यतृप्तिधाम्ने तत्पुरुषात्मने शिरसे स्वाहा ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ मं ह्रूं अनादिबोधशक्तिधाम्ने अघोरात्मने शिखायै वषट् ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ शिं ह्रैं स्वतन्त्रशक्तिधाम्ने वामदेवात्मने कवचायहुम् ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ वां
ह्रौं नित्यमलुप्तशक्तिधाम्ने सद्योजातात्मने नेत्रत्रयाय वौषटे ओं नमो भगवते ज्वलज्वालामालिने ओं यं ह्रः अनन्तशक्तिधाम्ने सर्वात्मने अस्त्राय फट् भूर्भुवस्सुवरोमिति दिग्बन्धः ध्यानम् वज्रदंष्ट्रं त्रिनयनं कालकण्ठमरिन्दमम् सहस्रकरभत्युग्रं वन्दे शम्भुमुमापतिम् अथापरं सर्वपुराणगुह्यं निःशेषपापौघहरं पवित्रम् जयप्रदं सर्वविपद्विमोचनं वक्ष्यामि शैवं कवचं हितायते ऋषभयोगीश्वर उवाच नमस्कृत्वा महादेवं विश्वव्यापिनमीश्वरं वक्ष्ये शिवमयं वर्म सर्वरक्षाकरं नृणां शुचौ देशे समासीनो यथा बत्कल्पितासनः जितेन्द्रियो जितप्राणश्चिन्तये क्षिममव्ययम् हृत्पुण्डरीकान्तरसन्निविष्टं स्वतेजसा व्याप्तनभोऽवकाशम् अतीन्द्रियं सूक्ष्ममनन्तमाद्यं ध्यायेत् परानन्दमयं महेशम् ध्यानावधूताखिलकर्मबन्धश्चिरञ्चिदानन्दनिमग्नचेताः षडक्षरन्याससमाहितात्मा शैवेन कुर्यात् कवचेन रक्षा अथ कवचस्तोत्रम् ॐ मां पातु देवोऽखिलदेवतात्मा संसारकूपे पतितङ्गभीरे तन्नाम दिव्यं वरमन्त्रमूलं धुनोतु मे सर्वघं हृदि स्थम् सर्वत्र मां रक्षतु विश्वमूर्तिर्ज्योतिर्मयानन्द घनश्चिदात्मा अणोरणीयानुरुशक्तिरेकः स ईश्वरः पातु भयादशेषात् यो भूस्वरूपेण बिभर्ति विश्वम् पायात् स भूमेर्गिरिशोष्टमूर्तिः योपां स्वरूपेण दृढां करोति सञ्जीवनं सोऽवतु मान् जलेभ्यः कल्पावसाने भुवनानि दग्ध्वा सर्वाणि यो नृत्यति भूरिलीलः सकालरुद्रोऽवतु मान्दवाग्नेर्वात्यादि भीतेरखिलाश्च तापात् प्रदीप्तविद्युत्कनकावभासो विद्यावराभीतिकुठारपाणिः चतुर्मुखस्तत्पुरुषस्त्रिनेत्रः प्राच्यां स्थितो रक्षतु मामजस्रम् कुठारवेदाङ्कुशपाशशूलः कपालमालाक्ष गुणान्दधानः चतुर्मुखो नीलरुचिस्त्रिनेत्रः पायादघोरो दिशि दक्षिणास्याम् कुन्देन्दुशङ्खस्फटिकावभासो वेदाक्षमालावरदाभयाङ्कः त्र्यक्षश्चतुर्वक्त्र उरुप्रभावः सद्योऽधिजातोऽवतु मां प्रतीच्याम् वराक्षमालाभयटङ्क हस्तः सरोजकिञ्जल्कसमानवर्णः त्रिलोचनश्चारु चतुर्मुखो मां पाया दुदीच्यां दिशि वामदेवः वेदाभयेष्टाङ्कुशटङ्कपाशः कपाल ढक्काक्षकशूलपाणिः
सितद्युतिः पञ्चमुखो बतान्मा मीशान ऊर्ध्वं परमप्रकाशः मूर्धानमव्यान् मम चन्द्र मौळिर्भालं ममाव्यादथ भालनेत्रः नेत्रे ममाव्याद्भगनेत्रहारी नासां सदा रक्षतु विश्वनाथः पायाच्छ्रुति मे श्रुतिगीतकीर्तिः कपोलमव्या सततं कपाली वक्त्रं सदा रक्षतु पञ्चवक्त्रो जिह्वां सदा रक्षतु वेदजिह्वः कण्ठं गिरीशोभतु नीलकण्ठः पाणिद्वयं पातु पिनाकपाणिः स्कन्धौ ऋषस्कन्धगतिश्च सोऽव्यात् पार्श्वद्वयं पातु सुरासुरेशः दोर्मूलमव्यान्मम धर्मबाहुर्वक्षस्थलं दक्षमखान्तको व्यात् ममोदरं पातु गिरीन्द्रधन्वा मध्यं ममाव्यान्मदनान्तकारी हेरम्बतातो मम पातु नाभिं पायात् कटिं धूर्जटिरीश्वरो मे स्मरारिरव्यान्मम गुह्यदेशं पृष्ठं सदा रक्षतु शूलपाणिः ऊरुद्वयं पातु कुबेरमित्रो जानुद्वयं मे जगदीश्वरो व्यात् जङ्घायुगं पुङ्गवकेतुरव्यात् पादौ ममाव्यात्सुरवन्द्यपादः महेश्वरः पातु दिनादिया मे मां मध्यया मेवतु वामदेवः त्रिलोचनः पातु तृतीयया मे वृषध्वजः पातु दिनान्त्यया मे पायान्निषादौ शशिशेखरो मां गङ्गाधरो रक्षतु मान्निशीथे गौरीपतिः पातु निशावसाने मृत्युञ्जयो रक्षतु सर्वकालम् अन्तःस्थितं रक्षतु शङ्करो मां स्थाणुः सदा पातु बहिःस्थितं मां तदन्तरे पातु पतिः पशूनां सदाशिवो रक्षतु मां समन्तात् तिष्ठन्तमव्याद्भुवनैकनाथः पाया ध्वरजन्तं प्रमथाधिनाथः वेदान्तवेद्योऽवतु मान्निषण्णं मामव्ययः पातु शिवशयानम् मार्गेषु मां रक्षतु नीलकण्ठः शैलादिदुर्गेषु पुरत्रयारिः अरण्यवासादिमहाप्रवासे पायान्मृगव्याध उदारशक्तिः कल्पान्तकालोऽग्रपटुप्रकोपस्फुटाट्टहासोच्चलिताण्डकोशः घोरारिसेनार्णवदुर्निवार महाभयाद्रक्षतु वीरभद्रः पत्यश्वमातङ्गघटावरूथः सहस्रलक्षायुतकोटिभीषणम् अक्षौहिणीनां शतमाततायिनां छिन्द्यान्मृडो घोरकुठारधारय निहन्तु दस्यून्प्रलयानलार्चिर्ज्वलत्रिशूलं त्रिपुरान्तकस्य शार्दूलसिंहर्क्षवृकादिहिंस्रान् सन्त्रासयत्वेषधनुः पिनाकः दुःस्वप्नदुःशकुनदुर्गतिदौर्मनस्य दुर्भिक्षदुर्व्यसन दुःसहदुर्यशांसि उत्पाततापविषभीतिमसद्ग्रहार्तिं व्याधींश्च
नाशयतु मे जगतामधीशः। ओम अथ सहस्राक्षरमन्त्रः। ओं नमो भगवते सदाशिवाय सकल तत्वात्मकाय सकल तत्व विदुराय सकल लोकैककर्त्रे सकल लोकैक भर्त्रे सकल लोकैक संहर्त्रे सकल लोकैक गुरवे सकल लोकैक साक्षिणे सकल निगम गुह्याय सकल वर प्रदाय सकल दुरितार्ति भंजनाय सकल जगद भयंकराय सकल लोकैक शंकराय शशांक शेखराय शाश्वत निजाभासाय निर्गुणाय निरुपमाय निरूपाय निराभासाय निरामयाय निष्प्रपंचाय निष्कलंकाय निर्द्वंद्वाय निस्संगाय निर्मलाय निर्गमाय नित्यरूप विभवाय निरुपम विभवाय निराधाराय नित्यशुद्ध बुद्ध परिपूर्ण सच्चिदानन्दाद्वयाय परमशांत प्रकाशाय तेजोरूपाय जय जय महारुद्र महारौद्र भद्रावतार दुःखदावदारुण महाभैरवकालभैरव कल्पान्तभैरवकपालमालाधर खट्वाङ्गखड्ग चर्मपाशाङ्कुशढमरुशूल चापबाणगदाशक्ति भिण्डिपालतोमरमुसलमुद्गर पट्टशपरशू परिघभूषण्डेशतघ्नि चक्राद्यायुधभीषणकर सहस्रमुखदंष्ट्राकरालवदन विकटाट्टहास विस्फाटित ब्रह्माण्डमण्डल नागेन्द्रकुण्डल नागेन्द्रहार नागेन्द्रवलय नागेन्द्रचर्मधर मृत्युञ्जय त्र्यम्बक त्रिपुरान्तक गङ्गाधर विरूपाक्ष विश्वेश्वर विश्वरूप वृषभवाघन विषभूषण सर्पभूषण विश्वतो मुख सर्वतो मां रक्ष रक्ष ज्वल ज्वल प्रज्वल प्रज्वल महामृत्युभयमपमृत्युभयन्नाशय नाशय रोगभयमुत्सादयोत्सादय विषसर्पभयं शमय शमय चोरान् मारय मारय मम शत्रूनुच्चाटयो चाटय शूलेन विदारय विदारय कुठारेण भिन्धि भिन्धि खड्गेन छिन्धि छिन्धि खट्वाङ्गेन विपोथय विपोथय मुसलेन निष्पेषय निष्पेषय बाणैः सन्ताडय सन्ताडय रक्षांसि भीषय भीषय भूतानि विद्रावय विद्रावय कूष्माण्डवेतालमारीगण ब्रह्मराक्षसान् सन्त्रासय सन्त्रासय ममाभयं कुरु कुरु वित्रस्तं मामाश्वासयाश्वासय नरकभयान्मामुद्धारयोद्धारय सञ्जीवय सञ्जीवय क्षुत्तृष्णार्तं मामाप्याययाप्यायय दुःखातुरं मामानन्दयानन्दय शिवकवचेन मामाच्छादयाच्छादय हर हर मृत्युञ्जय त्र्यम्बक सदाशिव नमस्ते नमस्ते नमस्ते। ॐ
अथ फलश्रुतिः ऋषभयोगीश्वर उवाच इत्येतत् कवचं शैवं वरदं व्याहृतं मया सर्वबाधा प्रशमनं रहस्यं सर्वदेहिनां यः सदा धारयेन्मर्त्यश्चैवं कवचमुत्तमम् न तस्य जायते क्वापि भयं शम्भोरनुग्रहात् क्षीणायुर्मृत्युमापन्नो महारोगहतोऽपि वा सद्यः सुखमवाप्नोति दीर्घमायुश्च विन्दति सर्वदारिद्र्यशमनं सौमङ्गल्यविवर्धनम् यो धत्ते कवचं शैवं स देवैरपि पूज्यते महापातकसङ्घातैर्मुच्यते चोपपातकैः देहान्ते शिवमाप्नोति शिवर्मानुभावतः त्वमपि श्रद्धया वत्स शैवं कवचमुत्तमम् धारयस्व मया दत्तं सद्यश्रेयो ह्यवाप्स्यसि सूत उवाच इत्युक्त्वा ऋषभो योगी तस्मै पार्थिवसूनवे ददौ शङ्खं महारावं खड्गं चारिनिषूदनम् पुनश्च भस्म सम्मन्त्र्य तदङ्गं सर्वतो स्पृशत् गजानां षट्सहस्रस्य द्विगुणं च बलं ददौ भस्मप्रभावात् सम्प्राप्त बलैश्वर्यधृतिस्मृतिः स राजपुत्रः शुशुभे शरदर्क इव श्रिया तमाह प्राञ्जलिं भूयः स योगी राजनन्दनम् एष खड्गो मया दत्तस्तपो मन्त्रानुभावतः शितधारमिमं खड्गं यस्मै दर्शयसि स्फुटम् स सद्यो म्रियते शत्रुः साक्षान् मृत्युरपि स्वयम् अस्य शङ्खस्य निर्ह्रादं ये शृण्वन्ति तवाहिताः ते मूर्च्छिताः पतिष्यन्ति न्यस्तशास्त्र विचेतनाः खड्गशङ्खाभिमौ दिव्यौ परसैन्यविनाशिनौ आत्मसैन्यस्य पक्षाणां शौर्यतेजोऽभिवर्धनौ एतयोश्च प्रभावेन शैवेन कवचेन च द्विषट्सहस्रनागानां बलेन महतापि च भस्मधारणसामर्थ्याच्छत्रुसैन्यं विजेष्यसि प्राप्त्य सिंहासनं पित्र्यङ्गोप्तासि पृथिवीमिमाम् इति भद्रायुषं सम्यगनु शास्य समातृकम् ताभ्यां सम्पूजितः सोऽथ योगेस्वैरगतिर्ययौ इति श्रीस्कान्दपुराणे ब्रह्मोत्तरखण्डस्थं श्रीशिवकवचस्तोत्रम् ॐ वागर्थाबिबसंपृत्तौ वागर्थप्रतिपत्तये जगतः पितरौ वन्दे पार्वती परमेश्वरौ नमः सूर्याय चन्द्राय मङ्गलाय बुधाय च गुरुशुक्रशनिभ्यश्च राहवे केतवे नमः मृत्युञ्जयाय रुद्राय नीलकण्ठाय शम्भवे अमृतेशाय शर्वाय महादेवाय ते नमः ॐ शान्ति शान्ति शान्तिः ॐ
नमो वर्मिणे च वरुथिने च नमो बिल्बिने च कवचिने च नमश्रुताय च श्रुत सेनाय च नमः शंभवे च मयोभवे च नमः शंकराय च मयस्कराय च नमः शिवाय च शिवतराय च ॐ त्वं तुरीय वशिनी वशासि सकृद्यत्वा मनसा गर्भ आशयत् वशात्त्वं वशिनी गच्छ देवान् सत्याः सन्तु यजमानस्य कामाः समस्तसन्मङ्गलानि भवन्तु ॐ शान्ति शान्ति शान्तिः श्रीगुरुभ्यो नमः हरिः ॐ तत्सत् सर्वं श्रीकृष्णार्पणमस्तु பெரியவா சரணம். நீங்கள் கேட்க இருப்பது பெரியவா குரல். மகாபெரியவா உபன்யாசங்களில் இருந்து சில பகுதிகள். நம பார்வதி பதயே கோவிந்தநாம சங்கீர்த்தனம். எத்தனை என்ன பிரசங்கம் பண்ணினாலும், என்ன சுந்தரம் பண்ணினாலும், என்ன தியானம் பண்ணினாலும் எல்லாத்துக்கும் அர்த்தம் ஒரே நமஸ்பார்வதி பதயேன்னா எல்லாத்துக்கும் அர்த்தம். லோகத்துக்குள்ள மகாகவி காளிதாசன் வந்து நம்ம எல்ல குழந்தைகளுக்கு முதல்ல அச்சம் சொல்றப்போ ஜெகதஸ்திதரவு வந்து பார்வதி பரமேஸ்வரவு. ஒரு குடும்பத்தில் நாலு குழந்தைகள் இருக்குது. அந்த நாலு குழந்தைகளுக்கும் அந்த குடும்பத்தில் இருக்கிற தாயார் பத்மநாத் பிரபஞ்சமெல்லாம் ஒரு குடும்பமாக இருந்து ஒரு குழுமுக கொண்டு ஒரு பெரிய ரிஷிகள் வரைக்கும் எல்லாரும் குழந்தைகளாக வச்சுட்டு இருக்க முடியாது. ஒரு மகா குடும்பத்துக்கு தாயார் சொப்பனார் இருக்கிறது அந்த ரெண்டு பேர் பார்வதி பரமேஸ்வரர். பார்வதி பதி பசுபதி பார்வதி பதி நமக்கு எல்லாருக்கும் தாயார் சொப்பனார் வாழ்ந்து நினைச்சப்போ நம்ம எல்லாரும் குழந்தைகளாக இருக்கோம். ரொம்ப விளையாண்டுருக்கிற குழந்தைகளாக இருக்கணும். எல்லாம் ஒரு பிரேம சகோதர பிரேமே எல்லாருக்கும் நமக்கு ஏற்பட்டு போயிடுறது. அதனால் இவ்வளவு தத்துவங்களை விசாரம் பண்ணி எவ்வளவு சாஸ்திரங்களை வச்சாலும் கடைசியில் இந்த ஒரு தத்துவம் தான் கடைசியில் முடிவு. அதுக்கு பதில் ஹரஹர மகாதேவங்கிறது தான் அதுக்கு பதில். அந்த ஹரஹர மகாதேவாங்கிறது தான் சிவாஜியும் சமஸ்தராம தோசனும் அதைத்தான் அவலம்பமாக சென்றாள்னு சொல்லி இன்னைக்கு இன்னைக்கு நடந்த பிரசங்கமும் நடந்த பஜனையும் நடந்த நர்த்தனமும் எல்லாம் அந்த ஹரஹர மகாதேவாங்கிற தத்துவம் தான். நம பார்வதி பதவிக்கு பதில் ஹரஹர மகாதேவா. நம பார்வதி பதவிக்கு மூலம் பார்வதி தேவஸ்பித்தரவு வந்து மாதாபிதா ரெண்டு பேரும் பார்வதி பதி பார்வதி பதி ரெண்டு பேரும் மாதாபிதாக்கள். நம்ம எல்லாரும் குழந்தைகள் ஒரே குடும்பம். மாதாஜ பார்வதி தேவி பிதா தேவோ மகேஸ்வர பாந்தவா சிவபக்தாச்ச சுவேசோ புவனத்ரயம் ஒரே குடும்பம் நாம் எல்லாரும் அப்படிங்கிற அந்த இதுக்கு இந்த ஒரு குடும்பத்துக்கு தயார் சொல்லுவார் பார்வதி. அவளுக்கு நம்ம மனசு எல்லாம் ஒன்றாடுறது காலத்தில் ஹரஹர மகாதேவன். இதுக்குள்ள இன்னைக்கும் மகான்கள் இருக்கிறப்பெல்லாம் முதல்ல இந்த நம்ம தேசங்கள்லாம் சிவாலயம் நிறைய நிறைஞ்சு தமிழியே பகவானை ஸ்தோத்திரம் பண்ணிட்டு போயின்னு இருக்கிற வாழ்த்து பதிகம் சொல்கிறப்போ கடைசியில் அரணாமமே சூழ்க வையகம் திகழ்கு. இங்கே பார்த்தோம் லோகம் முழுக்க ஹரஹரா ஹரஹரா இருக்கமானது. இப்போ அவனுடைய ஏகதேசமான சுப்பிரமணிய சுவாமி மலைக்கு போனால் ஹரோஹரா ஒரு பஜனையில் நாமாவளி விட்டால் ஹரஹர மகாதேவா. அதனால் எவ்வளவு பிரசங்கங்களுக்கும் எவ்வளவு பஜனைக்கும் நர்த்தனத்துக்கும் உபன்யாசத்துக்கும் கதைக்கும் சரித்திரத்துக்கும் எல்லாத்துக்கும் தத்துவம் கடைசியில் முடியு. நம பார்வதி பதயே. வைத்தியம் முடிச்சு போனால் அதுக்கு நிவர்த்தி பண்ணிக்கிறதுக்கு பாக்கி பக்கத்தில் இருக்கிற எல்லாரும் ரொம்ப சிரமப்படுறேன். ரொம்ப பேருண்ட போகிறா, வைத்தியாண்ட போகிறா, மந்திரவாதியாண்ட போகிறா. ஆனால் இதுமாரி என்னடையும் வந்து இந்த மாதிரி சிரமம் இருக்குது குடும்பத்தில், அது எப்படியாவது நிவர்த்தி ஆகணும் அப்படின்னு வந்து கேட்குறேன். ஆனால் அந்த சமயத்தில் எனக்கு தோன்ற அபிப்பிராயத்தை வந்து கேட்குறவாழ சொன்னால் அவள் ரொம்ப துக்கப்படுவேன். அதுக்காக எனக்கு தோன்ற அபிப்பிராயத்தை கொஞ்சம் அடக்கிக்க வேண்டியிருக்கு. இப்போ பைத்தியம் பிடிச்சிருந்தான்னா அவன் பைத்தியத்தை நிவர்த்தி பண்ணிவிட்டா நிவர்த்தி பண்ணால் நம்ம மாதிரி ஆயிடுறான். நம்ம அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம்?
மனசில் தோன்றதெல்லாம் மறைச்சி மறைச்சி பேசுகிறோம். பைத்தியம் இருக்கிறப்போ ஒழிக்கிறது இல்லை, மறைக்கிறது இல்லை, உள்ளதுன்றபடி சொல்கிறோம். பைத்தியம் இருக்கிறப்போ ஒரு 4 வருஷம் பைத்தியம் இருந்தானா 4 வருஷம் பாவம் இல்லை அவனுக்கு. அந்த 4 வருஷம் பைத்தியம் இல்லாமல் தானே 10 வருஷம் பாவம் மூட்டை நம்ம மாதிரி சேர்ந்துடுது அவனுக்கும். ஸோ அந்த ஒரு ஜென்மமாவது பாவம் இல்லாமல் இருக்கே, அதையும் நம்ம மாதிரி பாவியாக பண்ணி இன்னும் துக்கம் அடைய முடியாது பண்ணுறதுக்கு என்ன பிரார்த்திக்கிறியே அப்படின்னு துக்கமாக இருக்கு எனக்கு சொல்கிறதுக்கு. ஆனால் அவன் சொன்னால் ரொம்ப துக்கப்படுவாது, அதுக்காக சொல்லாமல் இருக்க வேண்டியிருக்கு. உலகத்துக்குள்ளே யாராவது பாவம் பண்ணாமல் இருந்தானா இன்னும் ரொம்ப குழந்தை இல்லாமல் பைத்தியக்காரன். இதுதான் ரொம்ப வசந்த நிறைய இருக்கிற வேலை. உதாரணம் சொன்னால் பாலோன்மத்தவத்து, பாலம்னா குழந்தை, உண்மத்தம்னா வைத்தியக்காரன். உன்மாதம்னா தலைக்கு மேலே ஏறி போச்சு பித்தம்னு அர்த்தம். அதுக்கு உன்மாதம் உன்மாதம்னு பேர். அதான் உன்மத்தன் பேர், உன்மாதத்துடைய உன்மத்தன்னு பேர். அந்த உன்மத்த நிலையை கொடுக்கக்கூடியது அநேக மருந்துகளில் ஊமத்தம் செடி ஒன்றும், அதுக்காக அதுக்கு உன்மத்தமும் சம்ஸ்கிருதத்தில் பேர். அதுதான் தமிழில் ஊமத்தேன்னு வந்திருக்குது. சம்ஸ்கிருதத்தில் உண்மத்தம்தான் இருக்கு. அது சிவனுக்கு ரொம்ப பிரியமா. அது இந்த பைத்தியகாரத்தனம்லாம் தான் சிவனுக்கு ரொம்ப பிரியம். எருக்கம்பூ, தும்பப்பூ, ஊமத்தம்பூ, உலகத்தில் எல்லாம் பணமாக பண்ணி கிராக்கியாக போயிருக்கிற இந்த காலத்தில் கூட இன்னும் இந்த 3 பூவுக்கு தான் விலை இல்லை. தன்னை பூஜை பண்ணுறவனுக்கு கஷ்டமே இல்லாமல் ஒரு ஒத்துற ரெண்டாவது எடுக்கிறேன் அப்படின்னு அதட்டாமல் இருக்கும்படியான பூவாக பார்த்து சுவாமி வச்சுருக்காரு எனக்கு. இதில் உண்மத்தம்னு பேர் ஊமத்துக்கு, அது ரொம்ப பிரியம். அதில் கருவூமத்தை எடுத்துதானா சுவாமிக்கு கருவூமத்து தான் வந்து பூஜை பண்ணுற வழக்கம். தேவாரங்கள்லையும் இந்த இருக்கு ஊமத்தை தும்ப இதெல்லாம் சொல்லியிருக்கு. ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு ஊர் தேவாரத்துலையும் இப்போ என்னென்ன நம்ம பூஜை பண்ணுறோம் சுவாமிக்கு இதெல்லாத்தையும் அந்த ஊரில் சுவாமி வச்சுருக்காரு வச்சுருக்காருன்னு ஒவ்வொரு தேவாரத்துலையும் அடிக்கடிக்கு நல்லா சொல்லியிருக்கு. இந்த பூவெல்லாம் பெரிய சிவகத்திருத்தர் அப்பை திருத்தர் இருந்தார் வருஷத்துக்கு வந்து இந்த செங்கல்பட்டு ஜில்லாவில் தான், இந்த வடார்காடு ஜில்லா இந்த பக்கத்தில், காஞ்சிபுரம் வடார்காடு இந்த பக்கத்தில், விருஞ்சிபுரம் காஞ்சிபுரம் ஆரணி இந்த ஊர் பக்கங்களில் இருந்தார். அவரோட சுவாமி பேரில் தானாக மனசு கரைஞ்சி ஸ்தோத்திரம் பண்ணியிருக்கார். அது சொல்கிறப்போ அர்க்கத்ரோண பிரகிருதி குசுமை அர்ச்சனந்தே விதேயம். அர்க்கன்னா இருக்கும் ஊருக்கு பேர், அதான் அர்க்கங்களே இருக்குங்க. துரோணன்னா சுமபுக்கு பேர். அர்க்கத்ரோண பிரகிருதி குசுமை அர்ச்சனம் தேயம். அவ்வளவு வெளியே வந்து வேலை பங்காளன்னு சரி ஈஸ்வரனுக்கு ராஜான்னா கிட்ட போக முடியாது, பைத்தியக்காரனா எங்கே பார்த்தாலும் பார்க்கலாம் அவனை சுத்திக்கலாம். அதனால் உலகத்தில் இப்போ மனுஷாலேயே பைத்தியக்காரனுக்கு தான் பாவம் இல்லைன்னு சொன்னான். எப்பவுமே பாவம் இல்லாமல் இருக்கணும், எப்பவும் பைத்தியக்காரனாக சொன்னதானா அவங்க எப்பவும் பாவம் இல்லாமல் இருக்கும். பாவத்துக்கு மேற்பட்டவன் தான் ஈஸ்வரன், அதுக்கு உள்பட்டவாள்லாம் ஜீவாள்னு வெறுவாங்க. மேல்பட்டவன் திறந்தால் தான் அதுக்கு கீழ்பட்டவால கையை கொடுத்து சேத்துலேருந்து மேலே ஏறினவன் திறந்தால் தான் சேத்துல இருக்கிறவன கையை கொடுத்து அவன் ஏற்ற முடியும். அதனால் இந்த பாவங்கிற சேத்துலேருந்து மேலே ஏறினவன் பைத்தியக்காரன். எப்பவும் பைத்தியக்காரன் அவன் திறந்தானா எப்பவும் பாவம் இல்லாதவன். சாமியை முதல்ல இந்த ஊரெல்லாம் போய் இன்னும் நமக்கு சிவசக்தி ஏதோ 2 விக்கிராட்சம் 2 கோபுரம் இன்னும் 2 உற்சவம் அதிகார நந்தி 63 இன்னும் 2 இருக்கிறதுக்கெல்லாம் காரணம் நடுவில் ஒரு 1100 வருஷத்துக்கு வந்து அநேகமாக கிட்டத்தட்ட ஆதிசங்கராச்சாரியன் அவள் எல்லாரும் வந்து அவதாரம் பண்ண அதோடு கூட தமிழ் தேச அசேதிகமாக அதெல்லாம் குமாரி முதற்கொண்டு கன்னியாகுமரி வரைக்கும் ஆச்சாரியால் சஞ்சாரம் பண்ணி காஷ்மீர் வரைக்கும் உலகம் முழுக்க ஆச்சாரியால் ஸ்தாபித்த ஆச்சாரியாளுடைய பேர் தெரியாமல் 56 தேசங்களையும் ஆச்சாரியாளுடைய பாஷ்யம் படிக்காமையோ பஜகோவிந்தம் சொல்லாமையோ இருக்கிற மனுஷன் இருக்க மாட்டா ஒத்துரும். அப்படி பண்ணிவிட்டு ஆச்சாரியாளர் விஷயம் குழந்தையாக இருந்து குழந்தையாக இருந்து 30 வருஷத்துக்குள்ளே அந்த மாதிரி பண்ணிவிட்டேன். ஆனால் நம்ம அதே சமயத்தில் தமிழ் தேசத்தில் மாத்திரம் கிட்டத்தட்ட அந்த சமயங்களில் இன்னும் சில பேர் பெரிய மகான்களாக உண்டானேன். அப்போ தமிழ் தேசத்தில் கொஞ்சம் பாக்கிய ஈஸ்வரமூர்த்தியை நிறைய விருத்தி பண்ணினேன். அதில் சுந்தரமூர்த்தின்னு ஒருத்தர், அவர் சாமி முத முதல் என்னவோ சண்டை என்ற சாமி என்ற சண்டை, அவர் கடவுளா சாமி வந்தார் சோதனை பண்ணார் என்னோ கதையெல்லாம் இருக்குது. அப்புறம் சாமின்னு தெரிஞ்சிட்டு முதல்ல இருக்கு, தெரிஞ்சவொடனே முதல் பாட்டு ஏ பைத்தியக்காரான்னு கூப்பிட்டார். ஒரே பைத்தியமாக வந்து ரெண்டே ரொம்ப சண்டை பிடிச்சார் சுந்தரமூர்த்தி சாமின்ற ஈஸ்வரன். அப்புறம் சாமியும் தெரிஞ்சு வச்சு ஓ பித்தா பேசுகோடின்னு ஆரம்பித்தார். முதல்ல பித்தான்னு பித்தான்னு தான் அவனை கூப்பிட்டார். இன்னும் சம்ஸ்கிருதத்தில் அதே மாதிரி இப்போ இன்னொரு இப்போ சொன்னேன் வந்த பக்தர்கள் என்ன சொல்கிறப்போ நீ யாருன்னா உன்மத்த சேகரன், சேகரன்னா எல்லாத்துக்கும் மேல்பட்டவன் சிரஸ்தானம்னு அர்த்தம், சிவபூஷணம்னு அர்த்தம் சேகரம்னா. பைத்தியக்காரனுக்குலாம் சிவபூஷணமாக இருக்கேனே அர்த்தம். அது ஸ்ரேஷ ஸ்ரேஷா உன்மத்த சேகரா
உண்மத்தனா உமத்தும்பூவை தலையில வச்சுட்டு இருக்கேன், சடையில வச்சுட்டு இருக்கேன், சரி வச்சுட்டு இருக்கேன். உண்மத்த பூவை உமத்தும் பூவை சிரோபூஷணமாக வச்சுட்டு இருக்கேன். உண்மத்தினுக்கெல்லாம் சேகரன் ரெண்டு அர்த்தத்தை வச்சுட்டு உண்மத்த சேகரகான்னு சொன்னார். அதான் அடையாளம். தட்சன் நாராயணன் ஜெகத்பிரபு திருலோகத்தையும் பரிபாலனை பண்ணுறோம், பெரிய திருலோக குடும்பம் எல்லாத்தையும் ரட்சிக்கிறோம். அவன் பெரிய ராஜா சக்கரவர்த்தி திரிபுவன சக்கரவர்த்தி. அவனுடைய உடம்புல எத்தனை சாமான் இருக்குதுன்னு ஒரு கணக்கு பார்ப்போம். இந்த வைத்தியக்காரன் உடம்புல எத்தனை சாமான் இருக்குதுன்னு வைத்தி பார்ப்போம். இந்த பித்தனுடைய உடம்புல இதுக்கும் விலை இல்லை, அதுக்கும் விலை இல்லை, ரெண்டையும் ஏலம் போடுறதுன்னு வச்சுக்கிறது. சாம்பல் இல்லை எலும்பு ஒரு மண்டையோடு செடை இந்த சாமான் தான் இவன் ரெண்டு ஆபிடும். இதை தவிர இவர் ஒன்றும் கிடையாது. உள்ள பிராணி தான் விஷம். இதுதான் இவருடைய கிரகம். இதை இதை எங்கேயாவது ஆறாலும் விலை கொடுத்தா விலைக்கு போவோம், இதுக்கும் விலை கிடையாது. அவரண்ட என்ன இருக்கு? கௌஸ்துகம், சிதம்பரம், பஞ்சஜன்யம், மகாசக்கர, சூரியசன சக்கரம், கதை, அதுக்கு கணக்கு வேலை கௌமாரிக்கு இன்னதுன்னு சொல்ல முடியாது. எல்லாத்தையும் காட்டிலும் மகாலட்சுமி பட்சத்தில் இருக்க ஒத்தனாலையும் விலை கொடுத்து கட்டாது அவருடைய சாமான். இது ஒத்தனை எவ்வளவு என்ன விலை கொடுக்குறதுன்னு தெரியாது இதுக்கு. அந்த மாதிரி இதுவும் விலையில்லாதான், இதுவும் விலையில்லாதான். அதனால் பைத்திகார பிராமணன் பித்தன் ஈஸ்வரன். ஒரு பிராமணனா வந்து இவருக்கு சுந்தரமூர்த்தி சுவாமிக்கு ஒரு குருக்கள். இன்னொரு பிராமணனா வந்து நீ சீட்டு கொடுத்துருக்கேன் உலையில அப்படி இப்படி நீ கல்யாண காலத்தில் வந்து சண்டை ரெண்டு பிடிச்சி பண்ணினார்னு ஒரு கதை, சுந்தரமூர்த்தி சுவாமியுடைய கதை. அவர் ஏழை பிராமணன், பைத்திகார பிராமணனா வந்தார். பைத்திகாரங்கிறது சொல்லிவிட்டாங்க முதல்ல. ரெண்டா பித்தானா ரூமத்த சுகம் அவருக்கு ரொம்ப பிரியம். ஊமத்தும் பூனா பைத்தியக்கார போகுது, பைத்திய போகுது. இந்த பைத்திய பூங்கிறதுக்கு இன்னொரு கதை கூட உண்டு. இப்போ நான் சொன்னேன் ஸ்லோகம் அர்த்த அர்க்கத்ரோண பிரபஞ்சு சுமையை ரச்சனம் தேவி செய்யும்னு சொன்னேன். இந்த மாதிரி எருக்கும்பூ தும்பப்பூ இதெல்லாம் வச்சு உனக்கு அனுகிரகம் பண்ணோம்னு அவனை பூஜை பண்ணணும் அப்படின்னு ஒரு ஸ்லோகம் சொன்னார்ன்னு சொன்னேனே. ஒரு தேஷ்வரன் திருந்தார் பெரியவர்னுட்டு அவர் எப்போ சொன்னதுன்னு கேட்டாதே இந்த ஸ்லோகம். அவருக்கு உனக்கு சந்தேகம் வந்துட்டு பண்ணண்ட நான் என்னமோ ஈஸ்வர சுத்தி பண்ணுறேனே, என் ஜென்மம் கடத்திடுமா கடத்திடாதா, நிஜமான சுத்தி இருக்கா ஈஸ்வரனிடத்தில் என்ன எனக்கு, அல்லது வேஷமா, அல்லது சமயம் வந்துதானா ஈஸ்வரன் மறந்து விடுமா அவருக்கு வந்துதானா. சுவாமி பார்த்துட்டே இருக்கோம், சுவாமி சரி கடல் எங்கடா இந்த மழை வந்துதானா ஓடி போயிடுறோம். இங்கேருந்து யாராவது ரெண்டு கல்லடிச்சானா ஓடி போயிடும் கூட்டங்கள்லாம். இது கல்லடித்தானா மழை வந்துதானா உடம்பு போனானா ஈஸ்வர தரிசனம் தானே போகுது. இதெல்லாம் எத்தனை எடுக்க போகிறது, இன்னைக்கு இருந்தாலும் போக போகிறது தானே அந்த தரிசனம். அப்போ ஏற்பட்ட ஒரு பக்தி நமக்கு இருக்கா இல்லையா? நன்னா இருக்கிறவங்க நம்மெல்லாம் பத்தாள் பத்தாள் நாமே நினச்சிட்டு இருப்போம். நம்ம பரீட்சை பண்ணி பார்க்கணும். அது எப்போ பார்க்கறது? ரெண்டு தினசு பார்க்கறது. நம்ம கொஞ்சம் கூட ஆசை இல்லை, கொஞ்சம் கூட கட்டணம் நமக்கு வரதில்லை அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தோம்னா திடீர்னு ஒரு சொப்பரம் கண்டா அதில் நம்ம வந்து ரொம்ப கெட்ட காரியங்கள்லாம் பண்ண முடியாது. வந்துடும் நமக்கு சொப்பரம், ஓஹோ பைத்தியம் என்ன என்னடா இதெல்லாம் பண்ண வேண்டாம்னு நினச்சுவேன். இப்படிலாம் சொப்பனத்தில் இந்த மாதிரி கெட்ட காரியங்கள்லாம் பண்ணிட்டுவேன், இப்படி நமக்கு புத்தி கெட்டு போச்சு சொப்பனத்தில்ன்னு அப்போ மனசுக்கு ரொம்ப துக்கமாக இருக்கும். சொப்பனத்தில் கூட சொப்னே கன்யவசு கசாமனு சொப்னத்தில் கூட ஒரு கெட்ட காரியம் ஒரு காமமோ ஒரு கெட்ட எண்ணங்களோ இதெல்லாம் வராமல் இருக்க முடியாது. நமக்கு இருந்தால் தான் ஒரு நாளும் அப்போ தான் நான் இப்போ நல்லவனாக இருக்கோங்கிறதுக்கு நான் பரீட்சை பண்ணி பார்த்துக்கலாம். சொப்பன சிவசாயம் வரும் வராது பரீட்சை பண்ணுறது முடியும் முடியாது. நேராக பரீட்சை பண்ணி பார்த்துக்கணும்னு அவருக்கு தோணித்து நம்ம நிஜமாக ஈஸ்வர பக்தி பண்ணுறோமா இல்லையா, இல்லைன்னா இது ஜென்மம் வியர்த்தமாக போயிட்டு நமக்குன்னு ரொம்ப துக்கமாக இருந்தது இருக்கு. அதுக்காக இதை பரீட்சை பண்ணி பார்த்துக்கோங்கட்டும். அவருக்கு எல்லா சாஸ்திரங்களும் தெரியும். அவராட்டம் ஒருத்தரும் எல்லா சாஸ்திரத்துலையும் புஸ்தகம் எழுதினா ஒருத்தரும் கிடையாது. நம்ம சமீபத்தில் அவர் ஆச்சாரியாட்டத்தில் பரமசக்தி அத்வைத சாஸ்திரத்தில் சம்பூர்ணமாக ரட்சிச்சிருக்கார், நிறைய எழுதியிருக்கார், 104 கிரகங்கள் எழுதியிருக்கார். அதை ரட்சிச்சதுனால தான் கொஞ்சம் கொஞ்சம் அவெல்லாம் பாக்கி இருக்கும். அப்படி இருந்தால் கூட சைவ சித்தாந்தத்துக்கு நிறைய கிரகம் எழுதி கொடுத்துருக்கார், ராமானுஜ சித்தாந்தத்துக்கு பெரிய புஸ்தகம் எழுதி கொடுத்துருக்கார். ஆனால் சைவ சித்தாந்த புஸ்தகம் அதுக்காலும் வேறு புத்தகமே கிடையாது, அவர் எழுதின பேர் வேறு பெரிய புத்தகமே கிடையாது. ஆனால் அது படிக்கிறவா ரொம்ப குறைச்சல், அந்த சைவ சித்தாந்தங்கிறது சம்ஸ்கிருதத்தில் படிக்கிறவா ரொம்ப குறைச்சல். ஆனால் அந்த வைஷ்ணவ சித்தாந்தத்துக்கு அவர் எழுதி கொடுத்துருக்கே அது வைஷ்ணவாலே பெரிய ஒரு பெரிய மகாவித்வான் வைஷ்ணவாவில் அச்சு போட்டு அது எல்லாருக்கும் கொடுத்து இது புத்தகம் அப்படிலாம் எல்லாரும் படிக்கிறதானா வைஷ்ணவில் மகாவித்வான்கள்லாம் அது வச்சுன்னு ரொம்ப படிக்கிறா. எவ்வளோ இது முந்தி புஸ்தகம் எழுதியிருக்காளோ ராமானுஜாச்சாரியால் யாமனாச்சாரியால் மேற்கொண்டு அதுக்கு தேசிய நேசிக்கணும் எவ்வளோ இருக்காளோ அது எல்லாத்துக்கும் மேலே ஒரு கூட ஒரு யுக்தியை சொல்லி அவளுக்கு ஒரு புஸ்தகம் எழுதி கொடுத்துருக்கார். அதில் இவரனும் அத்வைதி ஈஸ்வரனும் நான் வஸ்து பேத பிரதிபஸ்து வஸ்தேன்னுட்டு
மகேஸ்வரவாத் ஏகதாமதீஸ்வர ஜனார்தனவாத் ஏகதந்தராத்மனே வஸ்துவேத பிரதிபக்தி ரஸ்துமே இது ரெண்டும் வேற ரெண்டு பொருளுங்க எண்ணமே எனக்கு கிடையாது, ஒரு பொருள் தாங்கிற என்ன தீர்மானம் எனக்கு அப்படின்னு ரொம்ப பக்தி பண்ணியிருக்காரு அவர். ஆனாலும் அது வேற அந்த ஒரு பக்தியை மாத்திரம் பண்ணிட்டு இருக்க முடியாத மதங்களுக்கும் எவ்வளவு காரணங்களை சொல்லி யுத்தி சொல்லியா வாழ்க்கை நாம் பண்ற போற வழி தப்பு இல்லை சரிதாங்கிறதுக்கு எவ்வளவு பண்ணணுமோ அவ்வளவும் புஸ்தகம் எழுதி கொடுத்துருக்காரு. அலங்கார சாஸ்திரத்தை புஸ்தகம் எழுதியிருக்காரு, வியாக்கரண சாஸ்திரத்தை புஸ்தகம் எழுதியிருக்காரு, தமிழ்சாஸ்திர புஸ்தகம் எழுதியிருக்கார். சகல சாஸ்திரங்களையும் அநேகமா ஒரு மதத்து மதம்னு எடுக்கிறப்பறம் இன்னொரு மதத்துக்கு அந்த அதுவும் முன் பழைய காலத்தில் இருந்த மதத்துக்கு எதுனாலும் இருப்பா அந்த காலத்துல சமமா இருக்க முடியாது, இன்னொரு போட்டி மதமா இருக்கிற மதத்துக்கு ஒரு புஸ்தகம் எழுதியே கொடுக்க மாட்டோம். அவ மதத்துல எழுதி வழி அதுக்கு மேல விபரீத மதத்துக்கு எழுதவே மாட்டா. அவர் மாத்தமத்துக்கு எழுதி கொடுக்குற புஸ்தகம் ராமானுஜ மதத்துக்கு எழுதி கொடுத்துருக்கார், ஸ்ரீகண்ட மதம் சரி சைவ மதத்துக்கு அந்த சைவ மதத்துக்கு எழுதி கொடுத்துருக்கார். இவ்வளவும் இவ்வளவு எழுதி கொடுத்துட்டு அப்ப எனக்கு இதுல என்ன கடைசியில முடிவு லட்சாத் ஆச்சாரியவாள தான் எனக்கு சரணாகிச்சு. எல்லா ஆச்சாரியாலும் சொன்னது சாகாரமாக சகுணமாக ஒரு உருவத்தோடு இருக்க முடியாமல் ஒரு பரமாத்மாவை உபாசிக்கிறதுக்காகத்தான் அந்த மதங்கள்லாம் ஏற்பட்டது பக்திக்கு. அந்த பக்திக்கெல்லாம் பலம் எதுன்னு கேட்டால் அது நிறைஞ்ச வசூடாவது, அது தவிர ரெண்டாவது கிடையாது. அது நிறைஞ்சதுன்னு நமக்கு அறிவு அந்த பரமாத்மா அந்த சகுணத்தோடு உபாசிச்சா தான் நமக்கு கிடைக்கும், அந்த ஆகாரத்தோடு இருக்க முடியாது சுவாமியை கூட. அதுக்காக ஒரு வழியெல்லாம் வாசிச்சிருக்கேன். அதனால அதெல்லாம் பலம் ஆச்சாரியர்கள் சொன்ன அனுகிரகம் கிடைக்கிறதுக்கு இதெல்லாம் நமக்கு ஒரு வழி சோபானம் அப்படின்னு கடைசியில் முடிச்சிருக்கா. ஒவ்வொரு மதத்துக்கும் தனித்தனியாக ஒரு புத்தகம் வழி அவர் கடைசியில் சந்தேகம் வந்துட்டு நம்ம ஈஸ்வர பக்தி பண்ணுறோமே இது நிஜமா இது பொய்யா இது வேஷமா ஏ செல்ஃப் டிசப்ஷன் நம்மையே நம்ம ஏமாற்றிக்கிறதா அப்படின்னு அநேக சந்தேகம் வந்துட்டு வருது. அது எப்போ தீர்மானமாகும் என்ன சொப்பனத்தில் என்னமோ வருது ஒரு சமயம் வருது வராது வருது நம்ம தீர்மானம் பண்ண முடியாது. பைத்தியம் பிடிச்சிட்டு வானா அப்பவும் நம் கோணாமனா வார்த்தைகளும் கெட்ட வார்த்தைகளும் சொல்லாமே ஒதனை விஷயம்லேயே உட்காந்துருக்காமே காம வார்த்தைகள்லாம் சொல்லாமே நம்ம வந்து அப்பவும் பைத்திய காலத்துலேயும் நம்ம ஈஸ்வரனுக்குள்ள பக்தி பண்ணிடுவானா அப்போ தான் வாஸ்தவத்தில் நமக்கு ஈஸ்வர சக்தி இருக்குதுன்னு நமக்கு தீர்மானமாகும். அதனால் நமக்கு ஒரு பைத்தியம் தான் தேவையில்லை நினைக்கிறேன். அவருக்கு தெரியாத சாஸ்திரங்களே எல்லாம் தெரியும், ஆயுர்வேதம் அந்த சாஸ்திரம் எந்த சாஸ்திரம் எல்லாம் தெரியும். இப்போ மைசூரில் இல்லை கடைசியாக அவருடைய புஸ்தகம் எழுதியிருக்கா பிராகிருத பாஷைகள் ஆறு பாஷைகள் அந்த காலத்தில் இந்த சம்ஸ்கிருதங்கிறதோடு கூட இல்லாமல் பிராகிருதம்னு தேச பாஷைகள் ஆறு பாஷைகள் அதில் மாதசி சௌரசேனி பைசாஜி அர்த்தமாகதி அப்படின்னு அதுலேருந்து வந்தது தான் பாலி ஹிந்தி இந்த குஜராத்தி மகாராஷ்டிரி இதெல்லாம் அதுலேருந்து ஒவ்வொரு பிராகிருதங்கள்லேருந்து வந்தது தான். அந்த ஆறு பிராகிருதத்துக்கு தனியாக வியாகரணம் எழுதி ஆறு வியாகரணம் எழுதி அது அவ்வளவுக்கும் லட்ச லட்சங்கள் எழுதி அதுக்கே ஒரு பெரிய லிட்ரேச்சர் ஆறு பாஷைகளுக்கு ஒரே புஸ்தகத்தில் பிராகிருதம் எழுதியிருக்கார். போன வருஷம் ஆச்சு போட்டிருக்கா மைசூரில் அவருடைய புஸ்தகத்தை அவருக்கு தெரியாத சாஸ்திரம் கிடையாது. அப்படி எழுதிட்டு அவர் என்ன கடைசியில் என்ன சந்தேகப்பட்டது இவருக்கு ஆயுர்வேதம் நல்லா தெரியும் இருக்கு பைத்தியம் எப்படி வரும் ஊமத்தம் காயை உடைச்சதுன்னா வேறைய போட்டு லேசம் பண்ணி சாப்பிட்டா பைத்தியம் வந்துடும் அது பைத்தியமாகவே போயிட்டு என்ன பண்ணுறோம் கூடாதுன்னு கணக்கு கண்டிக்கு வந்தான் பைத்தியமாக அவருக்கு இஷ்டம் தான். ஆனாலும் தன்னை பார்த்துக்கணுமே அப்புறம் திரும்பியும் பக்தி பண்ணுறதுக்கு பிரயத்தனம் பண்ணணுமே பைத்தியமாக போய் கட்ட என்ன வாங்க பைத்தியம்னு வருதுன்னா அப்புறம் தினம் முழுக்க வேணாம் போயிடும். அதுக்காக மாத்தெல்லாம் பண்ணி பார்த்தார், மாத்தெல்லாம் சாஸ்திரம் தெரியும். ஒரு பைத்தியம் மருந்து கொடுத்தா அதுக்கு மாத்து மருந்து தெரியும் இருக்கு அதையும் பார்த்துட்டார். அன்னைக்கு வைத்தியாளர் வரவழைச்சா அவர்னா மகாவித்தான் எல்லாரும் அவருடைய சிஷ்யர் எல்லாரும் வந்து அதுக்கு மாத்துனா பரீட்சை பண்ணிண்டா அன்னைக்கு இப்போ நாய்க்கு போடுறது பூனைக்கு போடுறது எல்லாம் பண்ணுறாலும் அது மாதிரி எல்லாம் பண்ணி பரீட்சை பண்ணிண்டா. பரீட்சை பண்ணிட்டு சரி கொஞ்சம் ஆட்சேபி சந்தேகப்பட்டா எல்லாரும் பாசகம் இல்லைன்ட்டு அவர் எப்படி இருந்தாலும் எனக்கு வந்து அப்படி இருந்தாலும் அதனால பாசகம் இல்லை ஈஸ்வர் என்னுடைய பக்தியை பரீட்சை பண்ணுறதுக்காக ஒரு ஜென்ம முழுக்க பைத்தியம் போனாலும் எனக்கு பாசகம் இல்லை அந்த மாதிரி இத்தனை மூணு ஒருத்த நாய் வச்சுங்க ஒரு முகூர்த்த காலம் முகூர்த்த காலங்கிறதுக்குள்ள நான் என்னென்ன பேசுறேனோ அவ்வளவும் ஷார்ட் ஹேண்ட் எடுத்துட வேண்டியதுன்னுட்டு ஒரு பத்து சிஷியால் ஏற்பாடு பண்ணி இப்போ ஷார்ட் ஹேண்ட் எடுத்துனால ஒத்த நான் எடுத்துடலாம் அப்போ முடியாது இல்லையா. அதனால் அதனால் ஒத்த ஒன்று வார்த்தை எடுத்து எழுதுங்க பத்து பேர் உட்காங்க சிஷ்யா எல்லாரும் அப்படின்னு சொன்னேன். சொன்ன உடனே மருந்து சாப்பிட்டா ஆ என்ன ஒன்னார் உடனே இதுதானே முடிச்சு பார்த்தா இருந்து பார்த்தேன் ஆ ஏ ரெண்டாம் ஒன்றே எழுதுங்கடா எழுதுங்கடா அப்படின்னு எப்படின்னா உடனே இந்த 50 ஸ்லோகங்களில் இந்த மாதிரி நான் உன்னுடைய அனுகிரகத்தை நான் என்ன சொல்லுவேன் பரமேகங்களுக்கு இறங்குறவன் இதுக்கு இதுவே ஒரு சின்ன உதாரணம் எது பரம சுலகமான புஷ்பங்களோ இது பரம சுலகமான ஒரு பதார்த்தங்களோ அதையே நீ கிரகிச்சிருந்து நீ எல்லோரையும் அனுகிரகம் பண்ணி கடைசியில் நாம் போடுறது ஒரு துன்பப்பு நீ கொடுக்குறது எனக்கு மோட்சம் இதுக்கும் அதுக்கும் வேலை ஒரு தும்பப்பூனுடைய நிலை இது அப்படின்னு கண்ணில் தாரதாரதாவே தான் வந்து ஒரு 50 ஸ்லோகம் முழுக்க எழுதினேன்.
அதுக்கு ஆத்மார்ப்பண ஸ்துதினு பேர், உன்னத பஞ்சாயத்துன்னு பேர், ஐம்பது பஞ்சாயத்துன்னு ஐம்பது பேர், உன்னத பஞ்சாயத்துன்னு பேர், ஆத்மார்ப்பண ஸ்துதினு பேர், ஆத்மார்ப்பண ஸ்துதி அப்படின்னு பேர் அதுக்கு. அதனால தன்னை பைத்தியமாக பண்ணிட்டு சரி அப்பா ஈஸ்வரா இதுவும் ஒன்றை கரணம் தான், அப்புறம் உடனே மாத்து மருந்து கொடுத்தா, மாத்து மருந்து கொடுத்தாலும் பைத்தியம் மருந்தாலும் ஒரே மாதிரி ஏதன் இருக்கு. அவருக்கு பக்தியில் ஈடுபட்டதுனால தன்மயமாக தான் இருக்குல்ல. சரி ஈஸ்வரனுடைய கிருப்பை எனக்கு இப்படியாவது ஒரு அனுகிரகம் பண்ணியிருக்கேன், என்னுடைய யோகியதை ஒன்றும் இல்லை, அவருடைய கருணையினால தான் இந்த மாதிரி ஒரு பைத்திய அவஸ்தையிலையும் எனக்கு புத்தி மாறாமல் லட்சணமாக இருந்தது அப்படின்னு தன்னை பரீட்சை பண்ணி பார்த்துருந்தேன். பைத்தியம் முடித்தப்போ கூட புத்தி நெறி ஈஸ்வர பக்தி தவறாமல் ஒரு ஆத்மா இருந்ததுனா அதுதான் சாரப்பும் என்ன துக்கம் வந்தாலும் என்ன கஷ்டம் வந்தாலும் கையும் காலம் பிடிச்சி விழுத்து வியாதி வந்தாலும் அந்த வியாதியெல்லாம் இதெல்லாம் இருக்கட்டும், நமக்கு இதெல்லாம் நினச்சிட்டு என்ன பிரயோஜனம் அப்படின்ட்டு எந்த சமயத்தில் அது ஒன்று தான் நினைக்கணும் அப்படிங்கிற ஒரு நினைவானது புத்தி மோகம் போகிற சமயத்தில் கூட அந்த நினைவு இருக்கும். அதுதான் பகவத்கீதையில் முக்கியமான ஸ்லோகம், எம் எம் வாபி ஸ்மரன் பாவம் தியஜதி அந்தே களேவரம் தம் தமே வைதி கௌந்தேய சதா துத்மாவபாவிதா. கடைசி க்ஷணத்தில் உயிர் உடலில் விட்டு உயிர் கிளம்புற சமயத்தில் எந்த எண்ணத்தோட இவன் இந்த சரீரத்தை விடுறானோ அதுக்கப்புறம் இந்த உயிர் இன்னொரு உடலில் உருவாகி வளர்கிறப்போ இந்த எண்ணத்துக்கு தகுந்தாப்பில் ஒரு சரீரம் ஏற்பட்டு அதுலேருந்து அதை அனுசரித்த ஒரு ஜென்மம் அவனுக்கு கிடைக்கும். ஈஸ்வரனே சித்தத்தில் இருந்துட்டு தானா இவன் சரீரம் போகிறப்போ, அப்போ அந்த ஈஸ்வர சுரூபத்தில் போய் வைக்க வேண்டும். பாக்கி ஏதான ஒரு துக்கத்தோடு இருந்ததுன்னா அடுத்த ஜென்மம் ஒரு துக்கத்தை கொடுக்க முடியாத ஜென்மம் வரும். ஒரு கோபத்தோடு இருந்ததுன்னா கோபத்தை கொடுக்க முடியாத ஜென்மம் வரும். சாந்தமாக பரமேஸ்வரத்தில் பரம பக்தி அப்படியே கண் உருகின்னு இருந்தானா அப்படி அப்புறம் ஜென்மமே இல்லை ஈஸ்வர சுரூபம் இருக்கும் அப்படின்னு இது கீதையில் ஒரு இது பண்ணியிருக்க. அதுதான் ஒரு பரியாசமாக சொல்றது. அப்போ இப்போ பிடிச்சி சுவாமி நினைப்பானே அப்போ நினச்சா வருவோம் இல்லையோ. நித்திய எண்ணத்துக்கு ஜபம் பண்ணணும், நித்திய எண்ணத்துக்கு தியானம் பண்ணணும், அப்போ அன்னைக்கு ஒரு நிமிஷம் பண்ணால் போடுவோம் இல்லையோ. ஜென்மம் முழுக்க பண்ணிட்டு இருந்தாலேயே அப்போ ஐயா அப்போ அப்போ அப்பா ஐயான்ட்டு அப்போ விளையாடுறதுக்கு ஆரம்பிச்சிடும், இதெல்லாம் மறந்து போயிடுறது நமக்கு. இப்போ என்ன துக்கம், இப்போ என்னது உயிரோடு இருக்கிறப்பவே என்ன துக்கம் வந்தாலும் இதெல்லாம் என்ன, இதுக்காக நாம் துக்கப்பட்டு இருந்தோம் அழுதுன்றா இருந்து இதனால என்ன வர போகிறது, என்ன வரப்படுறது, இதெல்லாம் மறந்து போயிட போகிறது, எத்தனையோ துக்கம் வருது, அப்புறம் நான் சிரிக்கலையா, அப்புறம் அவர் கட்டகாரியம் பண்ணலையா, அப்புறம் என்னமோ உற்சாகமாக கண்டபடி வேடிக்கைலாம் பேசலையா, அப்போ ஒரு நாளும் அப்புறம் என்ன மறந்து போயிட போகிறது. அதனால் இந்த துக்கத்தெல்லாம் எந்த துக்கம் வந்தாலும் நம்ம ரசிக்கிறது அது ஒன்றும், இப்போ போனவா எத்தனையோ பேர் நஷ்டமாக போனது என்னவோ சாமா இதெல்லாம் நினச்சிட்டு இருந்து நமக்கு என்ன ஆக போகிறது. அதனால் எந்த துக்கம் வந்தாலும், எந்த சரீரத்துக்கு துக்கம் வந்தாலும், வெளி துக்கம் வந்தாலும், குடும்பத்தில் துக்கம் வந்தாலும், இதெல்லாம் என்ன இது வேணால் வந்துட்டு போகிறது, நாம் நினச்சதுக்காக நாம் அழுதுன்னு இருக்கிறதுக்காக இந்த துக்கம் விலக போகிறதான்னு என்ன. அதனால் நாம் எந்த காலத்துலையும் நம்ம க்ஷேமத்தை அடைவிக்கிறதுக்கு ஒரு காரியம் ஒரு நல்லெண்ணம் வேணும். நல்லெண்ணம்னா நல்லதுன்னா ஈஸ்வரன் தான் நல்லது, வேற ஒன்றும் நல்லதுங்கிறது உலகத்தில் கிடையாது. அதனால் ஈஸ்வரனுடைய எண்ணம் வேணும். அந்த மாதிரி ஒரு ஈஸ்வரனுடைய எண்ணம் தான் எந்த துக்கம் வந்தாலும் அது மறவாமல் நமக்கு இருக்கணும். அதுக்காக சில பேர் எப்பவும் பகவான் நாமாவே சொல்லி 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 பழக்கிடுற அப்படி பார்த்தாலும் எந்த வார்த்தை சொன்னாலும் ராம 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 ராமான்னு ஒரு மதிய பேசுகிறப்ப கூட அனைவரம் அனைவரும் பேர் இப்பவும் இருக்கா. இப்போ என் பாலியத்தில் இன்னும் கொஞ்சம் அதிகம் பேர் இருந்தா, இப்போ ரொம்ப குறைஞ்சி வச்சு பாக்கி காலங்களுடைய ஒரு போக்கே மாறி இருக்கிறதுனால இப்பவும் இன்னும் என்னுடைய பிரிவாளுடைய ஒரு அஸ்திவாரம் இப்பவும் ராம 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 ராமனு சொல்லிட்டு இன்னும் சில பேர் இருக்கா பார்த்துட்டு இருக்கோம். அது வாயால் சொல்கிறது ஒரு காரியம் தான், சொல்லாமல் இன்னும் மனசுக்கே உள்ள வந்துட்டு தானே அது இன்னும் விசேஷம். அந்த மாதிரி வாயால் சொல்ல கூட சொல்லாமல் எப்பவும் ஹதயத்தில் என்ன பாக்கி என்ன என்னத்தையோ நினச்சா நினச்சி என்ன பிரயோஜனம், ஏதோ காரியம் இருந்தோ காரியம் செய்யணும், பாக்கி இல்லாத சமயத்தில் என்னென்னோ வீண் நினைப்பெல்லாம் என்னத்துக்கு. பகவானுடைய நினைவு எப்பவும் இன்டர்வல் முழுக்க பகவானுடைய நினைப்பு இருக்கலாமே, ஒரு காரியம் பண்ணுற போனால் காரியத்தில் நினைப்பு இருக்கட்டும், அது வேறு அதுக்கு இதுக்கு நடுவில் கொஞ்சம் இடவெளி இருந்தானே அப்போ பகவானோட நினப்பு எடுப்புமே. பகவான் நினைப்பது வேறு காரியம் என்னது நமக்கு, அது தவிர வேறு நினச்சதுனால என்ன வந்துட்டு நமக்குப்பா என்ன லாபம் வந்துட்டு மதிய மதியில் அதை செய்வேன் அப்படி இன்டர்வெல்லு மத்தியில் அபியாசம் பண்ணிக்கணும். இன்டர்வெல்லில் பகவானுடைய இன்னைக்கு எத்தனை ஆகிட்டு இருக்கணும் அப்படின்னு இந்த காரியம் வரும்,
ஒரு காரியம் செய்ய காரியம் மத்தியில் போகிறப்போ அது ரொம்ப பேசுவானே இன்னொன்று நினைப்பான என்னத்தையோ நினைச்சிட்டு உட்காந்துருப்பானே ஏதோ பகவான் நாமத்தை அப்படி நினச்சிட்டு இருப்போம் பகவான் நாமத்தை நினைப்போம் அல்லது சுரூபத்தையும் நினைப்போம் முடிஞ்சு வேணாம் இல்லைன்னா பெயரையாவது நினைப்போம் நாமும் ரூபம் ரெண்டு ரூபத்தை நினைப்போம் இல்லைன்னா இல்லை ஒன்று ரூபத்தை நினைக்கிறது செட்டுனு மனசு சுவாசிக்கப்படலைன்னா வாக்காவது இருக்குது அந்த நாமத்தையாவது சொல்லுவோம் அப்படின்ட்டு எப்போவும் இருக்கணும் அந்த மாதிரி பைத்தியம் பிடிச்ச காலத்தில் கூட அப்படி இருக்கணும் சொப்பனத்தில் கூட அப்படி இருக்கணும் நமக்கு சொப்பனம் வந்தால் என்னென்ன சொப்பனம் வந்து சொப்பனம் வரப்போ ஒரு காரியம் பண்ணுறப்போ பகவான் நாம பண்ணுறவா இல்லையா அப்படின்னு பரிசு பார்த்துக்கணும் இல்லையா ஐயோ வேணா போச்சே ஜனமும் அடுத்த சொப்பம் இன்னொரு ஞாபகம் வச்சுக்கணும் அப்போ சொப்பனத்தில் அவ்வளோ வேலை வர முடியாது இப்போ பண்ணால் தான் சொப்பன தெரியும் வரும் நமக்கு இப்போ கால் சீட்டை போட்டுட்டே இருந்தவானா சொப்பனத்துலையும் கால் சீட்டை போட்டுக்கணுமா நமக்கு வருது அந்த மாதிரி இதில் எப்போ நல்ல எந்த பழக்கம் இப்போ இருக்கோ முடிச்சுட்டு இருக்கிறப்போ அதே தான் நமக்கு சொப்பனத்தில் வர போகிறது அதனால் இப்போவே எப்பவும் பகவான் நாம சொல்லி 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 பழக்கம் ஆகிட்டு தானே எப்பவும் சொப்பனம் கண்டு இருக்கப்போ நமக்கு என்ன வரும் அதே பகவான் நாம வரும் அப்போ வந்துதான்னு பார்த்துக்கணும் நம்ம அதே மாதிரி தான் பைத்தியம் முடிக்க பைத்தியம் முடிக்க பார்த்துக்கணும் இன்னும் கொஞ்சம் திருஷமாக பார்த்தாரு அப்போ இது இஷ்டர் அதனால் பைத்தியக்கார பிராமணன் ஈஸ்வரன் ஆனால் சுந்தரமூர்த்தினத்தில் பிராமண ரூபமாக தான் வந்தார் ஒரு பைத்தியம் வந்தார் ஒரு ஓயை கொண்டு வந்தார் இன்னும் வேஷங்கள்லாம் போட்டார் அந்த மாதிரி கேட்டிருப்பா அந்த மூர்த்தி கதைன்னுட்டு அவர் பிராமணங்கிறதுக்கு பைத்தியக்காரங்கிறதுக்கு தீர்மானம் ஆகிட்டுது இங்கே ஒருத்தனை சாம்பலை பூசிக்கிறது கையில் தானே எலும்பையும் மண்டை வெட்டையும் கையில் வச்சுக்கிறது சாம்பலாம் தூக்கி போட்டுக்கிறது ஒரே சடை ஒரு நாள் இது பண்ணிக்கிறது இல்லை இந்த மாதிரி எப்போ பார்த்தாலும் பைத்தியக்காரன் ஆகிட்டுது பிராமணங்கிறதுக்கும் அடையாளம் இருக்குது எனக்கு அவருக்கு ஜகத்துக்கெல்லாம் சக்கரவர்த்தி சாட்சா நாராயணன் அவர் சாட்சா சக்கரவர்த்தி இவர் ஒன்றும் இல்லை இப்படியே சுத்தர பிச்சை எடுத்து தெரியுது இங்கிருந்து பையனால பிராமணன் தான் பிச்சை எடுக்கலாம் பாக்கியத்திலும் பிச்சை எடுக்க மாட்டான் இப்போ கூட சத்திரி எழவ ஒரு வயசு எழவ பிச்சை எடுக்க மாட்டான் அதான் கொடுத்தா கூட வாங்கிக்க மாட்டாதான் பிராமணன் தான் பிச்சை பிராமண பிச்சைக்கார பிச்சை வியாபார தெருவுன்னு கூட கும்போனத்தில் ஒரு தெருவு இருக்கு பிச்சை வியாபார தெருவுன்னு தெரிவு இருக்கு பிராமணன் தான் வஞ்சி வஞ்சி எடுக்கலாம் அதுக்கு பிரம்மச்சாரியா சன்னியாசியா போயிட்டானா சோத்து பிச்சை எடுக்கலாம் கிரகத்தினா இருந்தானா ஒன்றும் இல்லைன்னா அரிசி பிச்சை எடுத்துக்கலாம் அதே மாதிரி இதுதான் பிச்சை எடுக்க வேற எத்தனும் கொடுத்தா கூட வாங்கிக்க மாட்டான் அதனால இப்போ அரண் கொடுத்தா கூட அந்த மாதிரி வாங்கிக்க மாட்டேன் சாதம் கொடுத்தா கூட வாங்கிக்க மாட்டேன் இதான ரொம்ப ஏழையாக இருந்தால் கூட ஒரு வேலை செஞ்சுட்டு அப்புறம் நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லி வேலை செய்கிற ஒரு காரியத்தை கொடுத்தா கூட வாங்கிக்க மாட்டான் இப்போ நல்லதோ கெடுதலோ எல்லாத்தையும் பிராமணமாக செய்யணும்னு ஆரம்பிச்சதுனால முதல்ல பிச்சை எடுக்கிறதுக்கு ஆரம்பிச்சுட்டா பாக்கி எல்லாரும் அப்புறம் அதுக்கப்புறம் இப்போ காஃபி சாப்பிட்றதுக்கு ஆரம்பிச்சிட்டா முதல்ல பிராமணன் காஃபி சாப்பிட்றதுக்கு ஆரம்பிச்சிட்டா எல்லாரும் காஃபி சாப்பிட்றதுக்கு ஆரம்பிச்சிட்டா இந்த மாதிரி ஒவ்வொரு காரியமாக நல்லது கெட்டது எல்லாத்தையும் அனுசரித்து ஆரம்பிச்சிட்டா ஜனங்கள் எல்லாரும் அந்த மாதிரி பிச்சை எடுக்கிறவன் ஈஸ்வரன் எங்கள் பார்த்தாலும் பிச்சாட்டனமூர்த்தின்னு ஒரு பேர் அதனால் பிராமணன் தான் அதனால் ஒரு பிராமணன் அர்த்தம் எப்போ பார்த்தாலும் இவர் பெருமாள் வந்து சக்ஷாத் திரிலோக சக்கரவர்த்தி சக்கரவர்த்தியாக இருக்கிறவர் எப்போ பார்த்தாலும் தண்ணியில் உட்காந்து முடிஞ்சுட்டு இருந்தால் சரிப்படுதான் அவருக்கு அதுக்காக தான் அவருக்கு ரெண்டு பேரும் தான் அபிஷேகம் ஜேஷ்டாபிஷேகம் அதுவும் தீர்த்தம் கூட கிடையாது அதுவும் சுகந்த சைலம் தான் அதோட சரி அதுக்கு தான் அபிஷேகம்னு பேர் அபிஷேகம்னு பேர் வாயால அவ்வளோதான் இவர் நிறுத்தி ஆறு காலம் இன்னும் கொஞ்சம் வடக்கு போயிட்டா 24 மணி நேரமும் ஒரு பாகம் ஒன்று வச்சுட்டு அதில் ஓட்டை வச்சுட்டு தள்ள வடகம் சட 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 சடன்னு தண்ணி விழுந்துட்டே இருக்கும் இன்னும் கொஞ்சம் வடகு போயிடுவான் அவர் எப்போ பார்த்தாலும் தண்ணி தண்ணியிலேயே முழுகின்னு இருக்கிறவன் பார்ப்பான் எப்போ பார்த்தாலும் பிச்சை எப்போ பார்த்தாலும் தண்ணியில் முழுகிறது ஒரே சடையை போட்டுருக்குறது விஸ்வாசிக்கோ ருத்ரோ மகர்ஷி மகர்ஷின்னு அதனால பைத்தியக்கார பிராமணன் அந்தனா அந்தனாலான்னுட்டு இந்த தேவாரங்களில் வாழங்களில் போனால் எப்போ பார்த்தாலும் அந்தனா அந்தனன்னுட்டு இது வச்சு தான் அறவாழி அந்தனன்னுட்டு திருக்குறள் கூட அந்த அந்தனன் வேறு வந்துக்குன்னு ஒரு வேறு வச்சுருந்து அந்தனங்கிறதுனால பெண்குணத்தான் அஷ்டகுணங்கள் ஈஸ்வரனுக்கு வேறு அந்தனன் பிராமணன் அப்படின்னு இதெல்லாம் சில ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு எங்கள் மதத்தை சேர்ந்த திருக்குறள் எங்கள் மதத்தை சேர்ந்தவர் சொல்லிக்கிறதுக்கு இதெல்லாம் சொல்லிக்கிற வழக்கம் போனேன் அதனால் ரொம்ப சுலபம் ரொம்ப நமக்கு எழுச்சி ஈஸ்வரன் ஆராதிக்கிறது தும்பப்பூ எடுத்து சாமி நினச்சி போட்டால் கூட போகிறோம்
அதான் ஒரு கதை கூட சொல்றது தும்பப்பூவுக்கு அவ்வளவு தூரம் துரோண புஷ்பம்னுட்டு எருக்கம்பு உம்மத்த பூ கூட எருக்கம்பூவில் வந்து வெள்ளரிக்காய் வேணும் ஊமத்தையில் கரு ஊமத்தையாக பார்க்கணும் பணச்செலவு இல்லாமல் பேடியாவது பார்க்கணும் தும்பப்பூவுக்கு சுகமே இல்லை சாமி இருந்தால் அதுக்கு மேலே போய் உட்காருங்க தும்பப்பூங்கிறது எனக்கு சில சமயம் தோன்றதுண்டு ஒரு வேற அர்த்தம் தோன்றதுண்டு ஈஸ்வரனை பற்றி ஈஸ்வரத்தில் பக்தினாலே சொல்லிட்டாரோன்னு எனக்கு தோன்றது ஒரு பெரிய வைஷ்ணவாச்சாரியர் ராமானுஜாச்சாரியோட ரொம்ப சகா எப்பவும் கூட இருந்தார் வைஷ்ணவ தம்ப கஷ்டம் பண்ணி நாம் ஒரே தெய்வத்தை நாம் உபாசிக்கணும் பாக்கி பல பல தலைவையும் கூட உபாசிக்கக்கூடாது பரம ஏகாந்தியாக இருக்கணும் பரம ஏகாந்தின்னு செய்யறதுக்கு ஏகாந்தம்னா ஏகம்தான் அந்த விஷ்ணுன்னா வைஷ்ணவன்னா விஷ்ணுவத்தவர் இன்னொன்று நம்ம வந்து அது இருக்கலாம் அநேகம் பேர் இருக்கலாம் அது மட்டும் இல்லை நமக்கு அதனால காரியம் இல்லை நமக்கு ஒரு பெருமை இல்லை அவரோட சரி நமக்கு அப்படிங்கிறது சித்தாந்தப்படுத்தி பாக்கி ஒரு ஊருக்கு போகாதே சிவங்கோவிலுக்கோ பிள்ளையார்களுக்கோ சுப்பிரமணியனுக்கோ போகாதே பெருமாவுக்கே போ எப்போ பார்த்தாலும் இதர தேவதைகளை கூட மனசு செய்யாது எதுதான் அந்தரியாமின்னு அவனுக்கே எல்லாத்தையும் அர்ப்பணம் பண்ணு அப்படின்னு ஏகாந்தமாக அத்தனையே நீ பண்ணு அப்படின்னு வீர செய்வாள்ல அப்படி அவா ஒரு மதத்தில் பாக்கி என்ன நினைக்காதேன்னு செய்வத்தில் அப்படி ஒரு செய்வம் உண்டு ராமானுஜ மதத்தில் பரம ஏகாந்திகள்னு ஏகாந்தமாக ஒரு மதம் வந்து ஏற்பாடு பண்ணினேன் அந்த சமயத்தில் சிவகத்தால் இருக்கிற லோகம் முழுக்க சிவ ஒவ்வொரு ஊர்லேயும் சிவங்கோவில் பெருமாவில் ரெண்டும் தான் இருக்குது இங்கேயும் தான் பிராத காலத்தில் இங்கே தரிசனம் பண்ணுறோம் பஜனை பண்ணுறோம் பிரதோஷ காலத்தில் சந்தியா காலத்தில் ஈஸ்வரன் தரிசனம் பண்ணுறோம் அப்படி ஒரே சுவாமி தான் ரெண்டு ரூபமாக இருக்குன்னு அப்படின்னா லோகத்தில் வச்சுட்டுருக்கு இது புதுசாக அப்படி ஒன்று மாற்றி சிவங்கோவில் போகவே கூடாது ஏகாந்தமாக இருக்கணும் விஷ்ணுனுடைய காரியம் தான் நமக்கு வேறு ஒரு காரியம் நமக்கு வேண்டாம் அப்படின்னு இப்படி தனியாக மதம் பண்ணிவிட்டார் ஏன்னுட்டு அப்போ அந்த காலத்தில் வித்வான்களுக்கும் எல்லா ராஜாக்களை ராஜா ராஜாவும் சிவகத்தும் அவனுக்கும் அந்த மாதிரி தோணித்து அப்படியானா அது சாஸ்திரமாக இருந்ததுன்னா எல்லா வித்வான்களையும் கூப்பிட்டு கேட்போம் ராமானுஜாச்சாரியில் கூப்பிடு அப்படின்ட்டு அந்த காலத்தில் இந்த ராஜா கங்கொண்ட சோழர் வந்து ஊர் வந்து குமானத்தில் வடக்கு பத்தமே இல்லை அந்த ஊரில் அவளை ராமானுஜாச்சாரியை போய் கூ ஸ்ரீரங்கத்தில் இருந்தால் ராமானுஜாச்சாரியர் போய் கூப்பிடுவா அப்படின்ட்டு கூப்பிட்டு வந்தேன் அப்போ இருந்த சிஷ்யா எல்லாரும் பார்த்து அவன் ரொம்ப சிவத்தனாக இருக்கான் சைவனாக இருக்கான் நீங்கள் இந்த மாதிரி சிவங்கோவில் போகக்கூடாதுன்ட்டு நீங்கள் உங்கள் சிஷ்யாளுக்கெல்லாம் அப்படி ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கேன் அப்படி சிவன் கோவிலுக்கும் போகப்படாது சிவனை பற்றி நினைக்கப்படாது தேவதாந்திரத்தை நினைக்கப்படாது ஒரு தேவதைன்னா ஒரு தேவதை ஏகாந்தம் அது ஊரில் நமக்கு அதுவே நமக்கு மோஷத்தை கொடுக்கும் இன்னொரு காரியம் நமக்கு என்னத்துக்கு அப்படின்னு அப்படி ஒரு தீவிரமாக நீங்கள் ஒரு மதத்தை ஸ்தாபனம் பண்ணியிருக்காரு லோகத்திலே அப்படி அனுஷ்டானம் இல்லை நமக்கு அப்படியே ஒரே பரமாத்மா ஹாண்டாப்பா சிவனும் விஷ்ணுன்னு இது வேதம் கிடையாது இப்படி இருக்காருன்னுட்டு அது இந்த ரூபத்தி இப்போ ராமன் கிருஷ்ணன்னா அது ஒரே விஷ்ணு பக்தால்னா ராமன் உபாசிக்கிறது இல்லையா கிருஷ்ணன் உபாசிக்கிறது இல்லை ஒரே சுரூபம் நினச்சிருந்து அதே மாதிரி தானே ஈசான்யத்தில் ஈஸ்வரனும் மேற்கு ஒரு ஊர்லேயும் பெருமாளும் சேர்ந்தாவில் பக்கத்து பக்கத்தில் இருக்குது ஒரு கோவிலையும் ரெண்டு பிராகாரத்துலையும் அநேக க்ஷேத்திரங்கள் இருக்குது அனாதி க்ஷேத்திரங்களை கூட ஆழ்வார்கள் அந்த மாதிரி சேர்ந்து சேர்ந்து சேர்ந்துருக்கேன் இப்படி இருக்கப்போ இதை வந்து தனியாக தேவதாந்திரமே கூடாதுன்னுட்டு அப்படி பண்ணுறேன் இது நம்ம அனுஷ்டானத்துக்கு விரோதமாச்சு அதில் அபசாரங்கள் ஏற்படுமே அப்படின்னுட்டு இப்படி தான் வித்வான்களுக்கும் கவனித்து ராஜா சிவத்தினாலும் கவனித்து இப்படி அவள் வந்து உங்களை பற்றி உங்களை வித்வானெல்லாம் கூப்பிட்டு உங்களை பரீட்சித்து நீங்கள் சொல்கிறது சாஸ்திரம் தானான்னு கூப்பிட்றதுக்காக தீர்மானம் பண்ணுறதுக்காக அவரை கூப்பிடுவா அப்படின்ட்டு ராஜாவும் வித்வானும் சேர்ந்து பெரிய வித்வஸ்தரை சேர்ந்து அவர் கூப்பிட சொன்னான் இங்கேருந்து அவளுடைய பக்தர் எல்லாரும் ரொம்ப தீவிரமாக இருக்கான் அவன் சிவகுக்தியோடது ஒருக்கா நீங்கள் போனேன்னா உங்களுக்கு பெரிய ஆபத்து வந்தால் வரும் இப்பேற்பட்ட அப்புறம் எங்களுக்கு ஆச்சாரியம் இல்லாமல் போயிடும் அதனால் நீங்கள் போக வேண்டாம் அப்படின்ட்டு ஒரு இன்னொரு சிஷ்யா இருக்கிற பக்கத்தில் ரொம்ப சிஷ்யா இருந்தா நான் தான் ராமானுஜாச்சாரியன்னு சொல்லி உங்கள் காஷாயத்தை எடுத்துட்டு திருதண்டத்தை எடுத்துருக்காஸ்தர் தான் அவர் இருந்தாலும் நான் திருதண்டத்தை எடுத்து நான் போகிறேன் அதுலேருந்து எனக்கு வர ஆபத்து வரட்டும் நீங்கள் எப்படியாவது இந்த சரீரம் ரட்சிச்சா போகிறோம் அப்படிங்கிற அபிப்பிராயத்தோட அவளை உடனே எப்படியாவது இந்த ராஜ்யத்தையே விட்டு மேற்கு புரட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லி வீடு மேற்கு அனுப்பிச்சுட்டா அவளை ஒரே நாளில் 24 மணி திருநாராயணபுரம்னு ஒரு ஊர் சிவகங்கத்துலேருந்து ஒரு 28 மணி இருக்கு மேற்க அந்த ஊர் போயிட்டாள் அப்புறம் அங்கேருந்து ஒரு 300 மைல் இருக்குது இன்னொரு திருநாராயணபுரம்னுட்டு மைசூர் சம்ஸ்தானத்தில் அப்புறம் அந்த ஊருக்கு போட்டு போயிட்டா அங்கேருந்து அடுத்த கேம்ப்பு இங்கேருந்து இந்த சோழராஜாண்டையில் தாண்டி போட்டு போயிட்டான் இவர் அங்கேருந்து வந்த அவருக்கு கூரம்னு ஒரு கிராமம் காஞ்சி கொடுத்துக்கிட்டேன் அந்த ஊர் அந்த அந்த பெரியவர் மகா வித்வானவர் அவர் வந்தார் அங்கேருந்து வந்த உடனே ராஜசபையில் வித்வானெல்லாம் இருந்தார் என்ன நீங்கள்லாம் வந்து சிவகுக்தி பண்ணுறது தப்பு அப்படின்னு சொல்கிறீங்களாமே அப்படின்ட்டு அங்கெல்லாம் ராஜாவும் கேட்டால் எல்லோரும் கேட்டான் நீங்கள் இவ்வளோ தானே ராமானுஜாச்சாரியர்கள் அப்படின்ட்டு கேட்டேன் அங்கே ஒரு மந்திரி ஒருத்தர் இருந்தேன் மந்திரி ராமானுஜருடைய பக்தர் இல்லையே ராமானுஜருக்கு சமானமாக அவ்வளோ யோகித்து உள்ள வரணுட்டு இவளை சொன்னேன் ஓஹோ இதென்ன காட்டி கொடுத்துட்டாங்கன்னு அவளுக்கு மனசு கொஞ்சம் துக்கமாக போச்சு அதுலேருந்து சரி அது வேறு வேஷம் போட்டு அதுலேயே ராஜாவை கோபம் வந்துச்சு இந்த மாதிரி நான் அவரை கூப்பிட்டா இவர் கிரகஸ்தராக இருந்து காஷாயத்துட்டு வேஷம் போட்டுன்னு வந்தார் அவருக்கு இவருடைய வெள்ளை சேர்த்துட்டு வெள்ளை வசி கட்டி அவரை அனுப்பிச்சிட்டேன் இப்போ அவருடைய ராமானுஜருடைய அவதார ஸ்தலத்தில்
இந்த வெள்ளசாத்து உற்சவம்னு நடக்கிறது இப்போ அவர் கஷாயத்தை எடுத்துட்டு வெள்ளசாத்திருந்து இந்த ராஜ்யத்தை விட்டு புரட்டு போயிட்டார். அந்த சமயத்தில் சரீரத்துக்கு ஆபத்து வந்துட்டா என்ன பண்றதுன்னு பக்தாளுடைய பிரார்த்தனையும் தெரியல. அப்புறம் இவர் வந்தார். ஓஹோ, இவர் முதல்ல கிரகஸ்தராக இருந்து என்னை மாத்திரத்துக்கு வேஷம் போட்டு வந்தாரேங்கிறதே அவருக்கு கோபம் வந்துட்டு. அப்புறம் சாஸ்திர வாக்கிய அரசங்கள்லாம் சொன்னான், அந்த சாஸ்திரம் நிறைய வித்வான்கள்லாம் அதுக்காக தானே வந்திருக்கா, அவள் எல்லாரும் தீர்மானம் பண்ணி சிவனுக்கு மேலே உயர்ந்த பொருள் கிடையாதுன்னு சாஸ்திர வாக்கிய அரசங்கள்லாம் சொல்லி சிவாத் பரதரன் நாஸ்தி அப்படின்னுட்டு எல்லாரும் எழுதினான். எழுதின உடனே இவரிடத்துல இவர் வித்வானதியா, நீங்கள் அதுக்கு ஆட்சேபணி தான் சொல்லுங்க அப்படின்னு, நீங்களும் கைது போடுறதா பண்ணுங்க ஆட்சேபரதா சொல்லுங்க வந்து ஓலையை கொண்டு வந்து எழுத்தாணி கொடுத்து இவர் ரெண்டு நீட்டினான். இவர் வந்திருக்காரு, அவர் ரெண்டு வந்து சன்னியாச வேஷம் போட்டுண்டு அவர் ரெண்டு நீட்டினான். நீட்டினோடனே அவர் எழுதினதில் அஸ்தி துரோணம் அதஸ்பரம் அப்படின்னு குருணி பிரிஷா மறக்கா பிரிஷா, குருணி தான் மறக்கலாம், படி படிங்கிற படியை காட்டிலும் குருணி மரக்காலக்காலும் குருணி பெருசு, படியை காட்டிலும் மரக்கால் பெருசு. இந்த சிவம்னா சம்ஸ்கிருதத்தில் ரெண்டு சிலேஷ ஒரு அர்த்தம், படியுங்கிற அர்த்தம், துரோணம்னா மரக்கால்னு அர்த்தம். இது வந்து இதை காட்டிலும் சிவனை காட்டிலும் மேல் கிடையாதுன்னு சொல்லலை, படியை காட்டிலும் மரக்கால் பெருசு அப்படின்னுட்டு குறும்ப எழுதிட்டார். அவர் சிலேஷையா கையானதுனால நீ கேட்டிருக்கியா, அஸ்தி துரோணம் அதஸ்பரம்னு இதுக்கு மேலே துரோணம் இருக்குன்னா படிக்கு மேலே மரக்கால் இருக்கு, குருணி இருக்குன்னு சொன்னதில்லை, துரோணம்னா குருணி தான் சொன்னதில்லை. இங்கே ஆ பதக்க குருணி தான், பதக்க காட்டிலும் குருணி பெருசுன்னு அப்படி அந்தனால இந்த படி எடுத்து மறக்கா கூட கிடையாது இருக்கு, பதக்க குருணி தான் சொல்கிறது, பதக்க காட்டிலும் குருணி பெருசு அப்படின்னு அவர் சிலேஷையா அவர் இதுக்கு சிவனை காட்டிலும் பரம்பொருள் கிடையாதுன்னு இதுதான் எல்லாம் சேர்ந்து ராஜசபையில் எழுதின உடனே இவர் என்ன பதக்க காட்டிலும் குருணி கிடையாதுன்னு சிலேஷ அர்த்தமாக வச்சு குருணி ஒன்று இருக்குன்னு சிலேஷையாக வச்சு சிவத்தை காட்டிலும் துரோணம் ஒன்று இருக்கு, சிவம்னா பதக்கு துரோணம்னா குருணி, பதக்கு மேலே குருணி ஒன்று இருக்கு, ஆ குருணி அப்படிதான் பதக்கா நீ மாத்தி சொல்லிட்ட, குருணிக்கு மேல பதக்கு இருக்கு, இந்த சமாச்சாரமே தெரியாம எடுக்கப்போ நாலஞ்சு நிமிஷம் அவ்வளவு விட்டோம். குருணுக்கு மேல குருணுக்கு மேல பதக்கு இருக்குன்னு ஏதோ ஒரு அர்த்தம் ஆக முடியா, ஏதோ இந்த மாதிரி ஒரு அர்த்தம் ஆக முடியா, ஒரு சிலேஷையா கொஞ்சம் எழுதிட்டதில்ல. அவர் பார்த்தார், நம்ம சாஸ்திர வாக்கியார்த்தமாக தத்துவம் தெரியறதுக்காக வந்ததா பெரளி பண்ணுறதுக்காக சபை கூடியிருக்குமான்ட்டு அவருக்கு ராஜாவுக்கு ரொம்ப கோபம் வந்துட்டுது. அப்புறம் என்னமோ அவரை சிக்ஷிச்சார், அவர் ரெண்டு கண்ணையும் பிடிங்கி விடுனார் அப்படின்றது. அப்புறம் என்ன மேலே கதை எல்லாம் போகிறது. அப்புறம் அதுக்கு ரொம்ப நாள் கழிச்சு அந்த ராஜா காலம் ஆனதுக்கு அப்புறம் தான் திரும்பி அங்கேருந்து திரும்பி ராமானுஜாச்சர் வந்தார். அப்புறம் ஈஸ்வரனை பிரார்த்தியன்னு சொன்னார். அப்புறம் கடைசியாக கண்டுதிருந்தது அப்படின்னு அந்த சரித்திரங்களில் இருக்கு. அஸ்தி துரோண மதஸ்பரம்ங்கிறதுல இவர் வந்து சிலேஷையா குன்னியோட பகுதி பிரிச்சானே பகுதி பிரிச்சு, சரி சரி குருணியோட பதக்கு பிரிச்சுன்னுட்டு இவர் அர்த்தம் வழியாக பரியாசமாக எழுதினார். அது குறும்பு பரியாசம்னுட்டு எல்லாரும் நினைச்சிட்டு இருந்தா, அவரும் நினைச்சிட்டு இருந்தார். அதே மாதிரி இப்போவும் அது அந்த அந்த குரு பரம்பரை சரித்திரத்துலையும் அதே மாதிரி வந்துட்டு இருக்கு. இப்போ அந்த ஸ்லோகம் எல்லாரும் சொல்றதுண்டு, அது குறும்பாக எழுதினார்னுட்டு ராஜாவுக்கும் கோபம் வந்தது, அதுக்காக சிஷம் பண்ணினான் ராஜா அப்படின்ட்டு சொல்றதுண்டு. எனக்கு இந்த பக்தி இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் அர்க்கத்ரோண பிரபுதிகுசுமீர் அர்ச்சனம் தயவு செய்யும் இந்த தீஸ்வரோட ஸ்லோகத்தை பார்த்த உடனே சிவாத் பரதரன் நாஸ்தின்னு கடைசியில் எழுதினா சிவத்துக்கு மேலே துரோணம் மேலே இருக்கு, ஈஸ்வரனுடைய சிரசில் தும்பப்பூ இருக்கு, நமக்கு சிவம் கூட கொடுக்கல தும்பப்பூ தான் நமக்கு மோட்சத்தை கொடுக்கறது, ஆகையில் அவனுக்கு மேலே அது வருஷத்து அப்படிங்கிற உண்மையான அவருக்கு ஹார்தமாக ஒன்றும் தப்பு வரப்படாது, ஒரு அபசாரம் வரப்படாதுன்னு நினச்சி அப்போ சிவனுக்கு மேலே துரோண புஷ்பம் வச்சிருந்தது. அப்போ அஸ்தி துரோணம் அதஸ்பரம்ங்கிறதுக்கு ரொம்ப தோன்றது வைஷ்ணவ சம்பிரதாய பிரகாரம் கொஞ்சம் அவர் வந்து அந்த சம்பிரதாயத்தை அனுசரித்து சிவனை மட்டம் தட்டி எழுதினான்னு ஸ்ரேடாக இருந்தாலும் கூட அது அபசாரமும் வரப்படாதுன்னு பெரிய மகாவித்தானத்தினால
இதை பார்த்த உடனே அவருடைய சிரசில் துரோணபுஷ்பம் இருக்கிறாப்பா அப்படின்ட்டு, அதுதான்டாப்பா அவரை காட்டிலும் வசந்தது அப்படிங்கிற சத்தியத்தை தான் சொன்னாரோன்னு எனக்கு தோணின்னு இருக்கு. இதை பார்த்த உடனே அஸ்தி துரோணம் வத பரம், துரோணம்னா தும்ப பூன்னு அர்த்தம், சிவாத் பரதரம் நாஸ்தின்னு இவா விதான எழுதினா, பரதரம் மேல்பட்டது இருக்குன்னா தும்பப்பூ தவல்லமாக இருக்குது. இப்போ நிச்சயம் எனக்கு கொண்டு கொடுக்குறான், நான் ஒன்றும் போய் எடுத்துட்டு வரல, இப்போ அந்த புண்ணியங்கள்லாம் மற்றாளுக்குதான், அவள் எடுத்து எடுத்து என்ன கையில் கொடுத்தா நான் எடுத்து போடுறேன், அரைச்சான் அரை செகண்ட் நான் போடுற வேலை தான், அவள் மணிக்கணக்காக எடுத்துன்னு வர தும்பப்பூ எல்லாரும். இந்த மாதிரி அதுக்கு சுவாமியை காட்டிலும் சுவாமியை பூஜை பண்ணுற சாமம் வசத்தின்னு வேதமே சொல்கிறது. ருத்ரத்தில் கடைசியில் ருத்ரபாயணம் பண்ணுறப்போ கடைசியில் சொல்ல முடிக்கிறப்போ அயம் மேகஸ்தோ பகவான் அயம் மே பகவத்தர, அது மேகஸ்தோ தானே, அது மேதம் இந்த கை இருக்கே எனக்கு என்னமோ இந்த கை தான் சகல மோட்சத்தையும் சம்பாதிச்சு கொடுக்கணும்னு தோன்றது. பகவத் ஸ்வரூபம்னா மோட்சத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறேன், இல்லை இல்லை இந்த கை தான் எனக்கு மோட்சம், அயம் மேகஸ்தோ பகவான் இந்த கை தான் எனக்கு பகவான், பகவானா பகவானுக்கு மேலே பகவத் தர தரம் அது பகவான் காட்டிலும் மேற்பட்டது, தரம்னு சொன்னால் கம்பேரிட்டிவ் டிகிரி, அதுக்கப்புறம் பகவத் தரம் அது. ஏன் ஈஸ்வரனை பூஜை பண்ணுறது இல்லையா, ஈஸ்வரனை பூஜை பண்ணுறதுக்கு உபயோகமாக இருந்து எனக்கு இது மோட்சத்தை கொடுக்குறது இல்லையோ, பகவான் காட்டிலும் இது வசந்தது. சரி அந்த கைக்கு மேலே இருக்கும் இல்லையோ தும்பப்பூ, அதனால தும்பப்பூ அது காட்டிலும் வசந்தது, அஸ்தித்துவனம் வத்த பரம்னு ஒரு சொன்னார். எனக்கு அந்த மாதிரி அர்த்தம் தோன்றது, அவரை கட்டிக்கணும்னு தோன்றது ஆகி வர, இவ்வளவு சுஷ்மார்த்தத்தை சரியாக வச்சு சொல்லிருக்க லோகத்துக்கு ஒரு தினம் அறிகட்டும். இவ்வளவுக்கு முக்கியம் என்ன, நாம் நாம் பண்ணின நிறைய பாவம் பண்ணிட்டுவேன், நம்ம என்னமே நமக்கு மோட்சம் கிடைக்குமா, நம்ம என்னமே சுவாமி சீந்துவரா, ஈஸ்வரன் நமக்கு அனுகிரகம் பண்ணுவரா அப்படின்னு பயமே பட வேண்டாம், ரொம்ப சுலபர் ஈஸ்வரன் நினைச்சுட்டா போகிறோம். எனத்தையோ குறந்த மாதிரி கொண்டு வந்து ஒரு இங்கேயும் பச்சரை கொண்டு வந்து ஒரு சாமியும் நினச்சோட ஒரு கோதை போட்டு அது நல்ல சவிட போகிறோம் அப்படின்னுட்டு ஒத்திரும். அப்போ சாமி நமக்கு எட்டவே எட்டாம் இருந்தாலும் சுவாமி என்னத்துக்கு, பரம சுலகம் ரொம்ப ஏழையாக இருக்கிறோம், ரொம்ப குழந்தையாக இருக்கிறோம், அதுதான் கதை இந்த 63 நாயன்மார் கதையில் 63 கதை. இது ஆழ்வார்னு ரொம்ப பெரிய மகான்களாக அனுபவிகளாக இருந்துட்டா எல்லாரும் ஆழ்வார் எல்லாம் எங்கே பார்த்தாலும் பெரிய பாசுரங்கள்லாம் சொல்லி திருவாங்க அப்படி இந்த மாதிரி இந்த அநேக விதமான திருத்தாண்டகம் நடத்தான் இதெல்லாம் சொல்லி அப்படி பண்ணின வாழ்லாரும் அவ சொல்கிறான். இந்த நாயன்மார்களில் ஒரே பயிற்சி ஒன்றும் தெரியாதோ, ஒரு மூடம் எழுத்து கூட தெரியாதோ, பேசக்கூட தெரியாதோ, என்ன இது பிடிக்கிறவனோ மீன் பிடிக்கிறவனோ மரம் போடுறவனோ இந்த வண்ணானோ இது மாதிரி இதுக்கு போடுறவனோ சண்டை போடுறவனோ இப்படி ரொம்ப முட்டாளாக இருக்கிறவனெல்லாம் சேர்ந்து ஈஸ்வர சுத்தி பண்ணி பாட்சமாக பெரிய மகான்களாக இருக்கா அப்படின்னுட்டு இந்த 63 நாயன்மார்களுடைய சரித்திரம் இருக்குது. அதனால் அவளுடைய திருஷ்டாந்தத்தை பார்த்தோம்னா நமக்கு நமக்கு மனசு மாத்திரம் கரையணும் போகிறோம், நம்முடைய ஜென்மம் சஃலமாயிடும். இந்த மாதிரி ஏழை பிராமணம் ஈஸ்வரம் எங்கள் பார்த்தாலும் தேவாரங்களில் வேதியா வேதகீதா விண்ணவர் ரெண்டாவது என்று வேதியா அந்தனா இதுதான் சுவாமி பார்த்த உடனே வேதியும் அந்தனா வேதியும் அந்தனா எங்கே பார்த்தாலும் எதோ சொல்லிருப்பா இது எங்கே பார்த்தாலும் நாயன்மார்கள்லாம் ஒரு ஊர்லையும் அவ்வளவு சுரகராக இருக்கு இல்லையா ஈஸ்வரன், ஈஸ்வரனும் அம்பாளும் ஈஸ்வரனும் சேர்ந்து தான் ஒரு சரீரம், அதுலேயே கூட கொஞ்சம் ரெண்டு பேரும் கூட கலகம் பண்ணி விட்டுட்டா ஒரு சமயத்தில் இந்த பக்தாளு கலவு இல்லையா அவள்கிட்ட ரொம்ப பக்தாளெலாம் ரொம்ப கிட்டக்கு போனவா கொஞ்சம் கலகம் தான் பண்ணி விடுவோம், சாமிக்கு அம்பாளும் கூட கொஞ்சம் கலகம் பண்ணி விடுவோம்னு யோஜனை வந்துட்டு அவளுக்கு எல்லாத்தையும் சொல்கிறா. அவனுக்கு என்ன பேர், மன்மகனை எழுச்சவன்னா 6 சிவன் அப்படின்னு அவனுக்கு காமனை கண்ணால் எரித்தவராம் காலனை காலால் உதைத்தவராம் தான் ராம் ராம்னு கிடைச்சது வரும். அதில் காமனை கண்ணால் எரித்தவராம் மதானந்தகன் காமதகனம் பண்ணினவன் அப்படின்னு ஈஸ்வரனுக்கு ஒரு பெரிய பட்டங்கள்லாம் வந்திருக்கு உலகம் முழுக்க. அந்த கண் எந்த கண்ணு, நெத்தி கண்ணு, அவரு அது நெத்தி கண்ணில் பாதி வணக்கம் இல்லையா, அவருக்கு மாத்திரம் என்ன டைட்டில், உங்கள் ரெண்டு பேருக்கு என்ன டைட்டில் இருக்கணும், புது டைட்டில் தான் இருக்கணும், அது காமதகனங்கிறது என்ன என்ன ஏபிராசி ஏதாண்ட முழுக்க போய் கொடுத்துட்டே இருக்கு எனக்கு பாகம் இல்லையா அதில் அப்படின்னு கேட்டார். அத்தர் போய் அம்பாளுண்ட தொலைஞ்சு போட்டோம், பாகமாவது அவருக்கு இருக்கு
காலனை உதச்சு வலதுகாலா இடதுகாலான்னு அவருக்கு சம்மந்தமே இல்லையே. இதுல ஒரு பாத்தியம் இல்லாதவருக்கு டைட்டில் காலகுமாரமூர்த்தின்னு அவருக்கு இங்கேயான பேர் உண்டா? காலனை உதச்சு உங்காலா அவர்காலா? வடுகால உழைச்சாரா வலதுகால உழைச்சாரா? வடுகால நீ யார் தானே அதீஸ்வரருக்கு? உங்களால் தானே உபயோகப்பட்டது. அம்பாள் அமைச்சா தானே காலத்துக்கு மேலே காலத்துக்கு மீறி நாம் இருக்க முடியும்? கடைசியில் காரியம் ஒன்றுது, பேர் மாத்திரம் வருது, ரொம்ப அழகாக இருக்கேது அப்படின்னு கலகம் பண்ணி விடுறதுக்கு ஆரம்பித்தா அவர் ரெண்டு போய் சாதாரணே ஸ்மரஜயே நிதிநாட்சி சாத்தியே ஸ்மரஜயம்னு ஸ்மரணா மன்மோகனுக்கு பேர். அவனுடைய ஜெயங்கிறது நிதிலம்னா நெத்திக்கு பேர், நெத்தியில் அச்சுன்னா கண்ணு. சாதாரணே ஸ்மரஜயே நிதிநாட்சி சாத்தியே, அதில் பாதிதான் உண்டு பாகம் அவனுக்கு. பாகி ஹரஹா நெடுக்கண்ணுது, இந்த கண்ணு அந்த கண்ணு இருந்தால் வலது கண்ணாக இருந்தால் அவனை முழுக்க சேர்ந்துடும். நெடுக்கண்ணு நெத்திக்கண்ணு. சாதாரணே ஸ்மரஜயே நிதிநாட்சி சாத்தியே பாகி ஹரஹா, அதில் பாகம் மாத்திரம்தான் உண்டு அவனுக்கு. ஹரசுனாம யசஸ்தகிரம் சமக்ரம், சரி முழு பேரை வேணா ஆயிட்டு போட்டோம். வாமாங்கிரி மாத்திர கழித்தே, அங்கிரின்னா கால், இடது வாமம்னா இடது, இடது கால் மாத்திரத்தினால ஆயிருக்கு இந்த காலனுடைய சம்ஹாரம். வாமாங்கிரி மாத்திர கழித்தே ஜனனி துதியே, அவருக்கு சம்பந்தமே இல்லை முழுக்க ஒன்றுது. காவாப்ரசத்திரிக காலஜயே புராரே, அவன் காலசம்ஹாரம்னு பேர் வாங்கின்றது என்ன சம்பந்தம் அவனுக்கு? சம்பந்தமே இல்லையே அவனுக்கு. சரி பேரெல்லாம் ஈஸ்வரன் வாங்கிட்டோம், காரிய அம்பாளால் நடந்தானே போகிறோம். என்ன கடைசியில் அம்பாளுடைய சரணம், நேற்றுக்கெல்லாம் ரெண்டு நாள் அம்பாளுடைய சரணம் அம்பாளுடைய சரணம் சொல்லிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து சேவல பிராமணன் ஆரம்பித்து அம்பாளுடைய சரணத்தில் போய் கடைசியில் நான் சேர வேண்டியது. இதெல்லாம் என்னென்னவோ இருக்குது புஸ்தகத்தில், வீட்டில் இருக்குது, இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சோம். இது குந்திருந்தாலும் அவன் இங்கே பிடிச்சிருக்கா இப்போ அப்பா ஈஸ்வரனா என்ன தங்க முடியாது. அவளுடைய ஞானமும் அவளுடைய பக்தியும் அவளுடைய அனுபவம் அப்படி இருக்குது. என்னமோ நாங்கள்லாம் எங்கேயோ ஒரு மூலையில் கொஞ்சம் கொஞ்சம் இந்த காலத்தில் எல்லாத்தையும் எட்டு சமாச்சாரங்கள் ஊர் சமாச்சாரங்கள்லாம் தெரிஞ்சுட்டு அதில் இது கொஞ்சம் படிச்சுட்டு என்னமோ சொல்லிகிட்டு இருக்கோம் நாங்கள். எனக்கு நாங்கள் சொல்கிறதோட நினைவுவிடப்படாது, நீங்கள்லாம் கற்றுக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. தமிழ்லையும் கணக்கெழுத்து இல்லாமல் ஈஸ்வர பக்தியும் அவளுடைய அனுபவமும் நிறைய இருக்குது. பெரியவாள் அந்த காலத்தில் பழைய நாளில் இருக்க முடியாதா? 12 திருமுறைகள் தேவாரம் வாரந்திரதா சந்திரத்தாண்டம் அப்புறம் சுவாமிகள் மாணிக்கராஜ சுவாமி ஞானபிரமாண கிரகங்கள் கணக்கெழுக்கெல்லாம் இருக்கிறதோட கூட வைஷ்ணவத்துலேயும் அது பாட்டுக்கும் சமுத்திரமாக இருக்குது. சைவத்தை பார்த்தா அந்த காலம் பெரிய சமுத்திரமாக இருக்குது. இது ரெண்டையும் காட்டிலும் பழைய சங்க நூல்கள் ஏதாவது அது புலவர்கள் இருந்தாலும் இது குஞ்சிருந்தது. அதனாலும் நெடுநடுகளோட ஈஸ்வரனுடைய தத்துவம் பக்தியும் அதுவும் வந்து அதுலேயும் அழகாக கிடக்கிறது. இந்த நாள் இதாக காட்டலாம் அவள் வேணும் இந்த மாதிரி ஊர்வராசி பக்தியாகவே சுத்தின்றது ஆண்டியன் மாதிரி இல்லையாவா? பெரிய ராஜா கட்டத்தில் போய் சமானம் வாங்கிட்டு பெரிய பெரிய மகாகவீஸ்வரன் பட்டம் பெற்றவர்கள் அவள் சங்க புலவர்கள் அப்படி இருக்கும் கூட அவளுடைய வாக்கில் கணக்கெழுக்கெல்லாம் ஒரு அனுபவங்கள் நிறைய வருது. இந்த மாதிரி இப்போ ஒரு ஈஸ்வர ஸ்தோத்திரங்களில் இப்போ தமிழ் பாஷையில் தமிழ் தேசத்தில் இந்த திராவிட தேசத்தில் எவ்வளவு கிரந்தங்கள் இருக்கோ அவ்வளவு இதர கிரந்தங்கள் இருக்கும்னு சொல்லக்கூட முடியாது. இதர தேசங்களில் இவ்வளோ இருக்கும்னு சொல்லக்கூட முடியாது. அவ்வளோ நிறைய நிதி இருக்கு நமக்கு தமிழ்லையும் வேதத்துலையும் சாஸ்திரத்துலையும் புராணத்துலையும் தான் கக்கவே வேண்டாம். மகாதேவர்களுடைய வாக்கிலையும் சம்ஸ்கிருத்தில் கலிதாசாதிகளுடைய பார்த்தாலும் மகாபரம் மகாசிவசுத்தம் எல்லாரும் சிவசுத்தாலும் விஷ்ணுத்தாலும் நிறைஞ்சிருக்கா சாஸ்திரத்துலையும் சம்ஸ்கிருத்திலையும் புராணங்களையும் இத்திஹாசங்களையும் ராமாயணத்துலையும் மகாபாரத்துலையும் ஒவ்வொன்றும் ஒரு லட்ச கிரந்தமாக இருக்குது. லட்ச லட்சமாக இருக்குது. அப்புறம் 400,000 புராணம், அதுக்கு உபபுராணங்களுக்குனையும் 100,000, மகாபாரதம் 100,000, இந்த மாதிரி ராமாயணத்துலையும் அதே மாதிரி சிவபுராணங்கள் சிவரகசியங்கள் அது கூட வேதங்கள் கணக்குகளுக்கெல்லாம் இருக்குது. 4 வேதங்களையும் சேர்த்துவானா இவ்வளவுன்னு கணக்குகளெல்லாம் இருக்குது. இதெல்லாம் இருந்து நம்ம இப்போ இன்னும் 2-3 தலைமுறை போகிறோம். இந்த புத்தகத்தை எடுத்து பார்த்து இது என்ன இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறது கூட ஆள் இருக்குமோ இல்லையோன்ட்டு எனக்கு அப்படி ஆகிட்டு இருக்க வர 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 நம்ம வேலையத்தை எத்தனை இருந்தாலும் தெரிகிறதுக்கு அதில் 10-100 கூட இப்போ இல்லை. அதில் இருந்து அதெல்லாம் செலவிச்சு போச்சு எல்லாம் போட்டுட்டா ஏன்னா அச்சு போட்டதுனால சில மிஞ்சிருக்கு. அந்த அச்சு போட்டதும் பீரோவோட சரியா இல்லை அது திறந்து பார்க்கறதுக்கு வாழ்க்கை தெரிய முடியாத ஸ்தி நம்ம பண்ணிக்கிறோமா வேண்டாமா? என்னென்னதோ கற்றுக்கிறேன், எங்கெங்கயோ வந்துடுறதெல்லாம் கற்றுக்கிறேன். அதனால் இதை கற்றுக்கிறதுக்கு எல்லோரும் 1 மணி நேரம் நம்ம தமிழையும் தமிழை நல்லா பிராச்சீன புத்தகங்களை கற்றுக்கிறதுக்கும் நம்ம சாஸ்திரங்கள் இருக்கிற விஷயத்தை கற்றுக்கிறதுக்கும் இந்த சாஸ்திரத்தின் தத்துவம் முழுக்க தமிழில் வந்திருக்கு. அவள் இந்த சாஸ்திரங்கள்லேருந்து தான் எடுத்தேன்னு அவளே எழுதியிருக்கா. வேதங்கள்லையும் அரங்கங்கள்லையும் அகரணங்கள்லையும் எடுக்க தத்துவங்கள் நான் எழுதியிருக்கேன்னு அவளும் சொல்லியிருக்கேன். அதில் இவ்வளோ தத்துவத்தையும் நம்ம எடுத்து நம்ம எல்லோரும் கற்றுக்கணும். அதுக்காக சொன்ன அடுத்த வருஷத்தில் முதற்கொண்டு குழந்தைகளுக்கெல்லாம் 7 வயசுக்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கெல்லாம் ஜாஸ்தி வயசானதுனால எல்லோரும் சரி கீழ் வயசு முதற்கொண்டு 7 வயசுக்கு அப்புறம் ஒத்துரும் அப்புறம் என்ன ஆகாமல் ஒத்துன்னு இருக்கக்கூடாது. அப்படி ஒவ்வொரு குடும்பத்துலையும் ஏற்பாடு பண்ணணும், ஒவ்வொரு தெருவிலையும் ஏற்பாடு பண்ணணும்.
அதுக்கு நாலு பேர் கமிட்டி கூட்டணும். பஜனை வயிற்று கூட்டுறோம் கூட்டமும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பஜனை கூட்ட மாதிரி இதுக்கு ஒரு தனியாக ஒரு கமிட்டி இருக்கணும். இதுக்கு ஏற்பாடு பண்ணிடணும். எல்லா குழந்தைகளும் ஒரு மணி நேரம் படிக்க முடியாது, ஏற்பாடு பண்ணணும். ஏழை குழந்தைகள் பள்ளிக்கூடத்தில் படிச்சிருந்தா அவளுக்கு தானே ரெண்டு மூணு பணமாவது கொடுத்து இந்த கிளாஸுக்கு வாடாப்பான்ட்டு சொல்லணும். கொஞ்சம் சௌகரியமான குழந்தைகள் நாமே அழைச்சிட்டு போயிடணும். இப்படி ஒரு ஏற்பாடு பண்ணணும். அது ஒவ்வொரு இதுலேருந்து தாமரம் முதற்கொண்டு 21 வரைக்கும் கொஞ்சம் நீங்கள்லாம் அநேகமாக உங்கள் பக்கத்துலேருந்து எல்லாம் நாலு பேர் வந்திருப்பேன், வரா போனாலும் அவன் போய் சொல்லணும் சொல்லி ஒரு கமிட்டி ஏற்பாடு பண்ணி நான் எங்கள் ஊரில் அதெல்லாம் முடிகிற வரைக்கும் உட்காந்துருக்கேன் இங்கே. அதனால் எல்லோரும் வந்து இந்த வேலை காரியத்துக்காக வந்து அது ஒரு காரியத்துக்காக வந்தேன் நம்ப. அதனால் அந்த காரியத்துக்கு எல்லோரும் அங்கேருந்து ஒரு சின்ன கமிட்டியாக வச்சு இங்கே எத்தனை குழந்தைகள் உபநயனாக இருக்கா, உபநயன ஆக வேண்டியது இந்த வருஷத்தில் எத்தனை பேர் இருக்கா, அதில் புதுவில சேர்த்து தர்மமாக உபநயனம் பண்ண வேண்டியது எத்தனை பேர் இருக்கா. அதனால் இல்லை இப்போ சௌகரியம் இருக்கிறவ கூட இதில் சேர்த்து பண்ணிட்டு வரலாம், அவளும் பண்ண பிடிச்சி சேர்ந்தாலும் சேர்ந்தாவளும் பண்ணிவிடலாம். அப்புறம் ஊர் ஹைஸ்கூல்லையும் அதே மாதிரி இந்த ஃபஸ்ட் வாரத்தில் படிக்கிற பையன் அவ்வளவு, ஃபஸ்ட் வாரத்துலேருந்து சிக்ஸ்த் வாரம் வரைக்கும் நான் படிக்க வச்சுட்றேன். உடனே உனக்கு புஸ்தகமோ சுத்தமோ சில்லறை சம்பளமோ பாக்கி ஸ்கூலுக்கு அதிகப்படியோ இதெல்லாம் ஒன்றும் கொடுக்க வேண்டாம், கையில் வேணாலும் ரெண்டு மூணு பணம் கொடுக்குறோம் உனக்கு, அதனால நிச்சயம் ஒரு மணி நேரம் படி அப்படின்னு கொஞ்சம் ஏழை பையன்களை அப்படியும் கேட்கலாம். அப்படி கேட்கக்கூடியா ஊர் ஹைஸ்கூல்லையும் எத்தனை பேர் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ஜாப்தா ஊர்லேயும் கமிட்டி ஏற்பாடு பண்ணி அது கொண்டு கொடுத்தா தேவையில்லைன்னு அந்த விஷயக்காக தான் நான் வந்திருக்கேன். இப்போ பாக்கி விஷயம்லாம் ஏன் எடுத்துக்கிறேன்னா, அதனால் இந்த ஒரு கமிட்டி ஏற்பாடு பண்ணிக்கணும். நீங்கள் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு பேட்டையிலையும் அதில் இவ்வளோ பேர் இருக்கணும். அதே மாதிரி பொண்கள்லையும் குழந்தைகள் பொன் குழந்தைகள் ஸ்கூலுக்குள்ள போயின்னு இருக்கு, அத்தனை அவளுக்கும் அவகாசம் இருக்குது. அதுலேயும் ஒரு இதுக்கு ஒரு வாத்தியார் ட்யூட்டர் வச்சுன்னு இவளுக்கு இந்த ஒரு ஆறு வருஷம் ஃபஸ்ட் வாரம் முதற்கொண்டு ஆறு வருஷம் நித்தியம் ஒரு மணி சொல்ல முடியாது. சனிக்கிழமை ரெண்டு மணி வச்சுக்கிட்டோம். வெக்கேஷன் டயத்தில் ஒரு எக்ஸாமினேஷன் டயத்தில் பத்து அந்த ஒரு மணி கூட வேணா பத்து நாள் லீவ் விட்டுவிட்டோம். வெக்கேஷன் டயத்தில் ஒரு பத்து நாள் வெளியில் போயிட்டு வரட்டும். பாக்கி ஒரு மாதம் இதுக்கு என்னென்னா ஒரு மூணு மணி நாலு மணி அப்போ உபயோகப்படுத்திட்டோம். அதுக்கு ஒரு டியூட்டர் ஒரு இடத்துல பத்து பேர் இருபது பேர் சேர்த்து சேர்த்து ஒரு டியூட்டர் இருக்கட்டும். அது ஒரு வீதிகாலம் இவ்வளோ காரியம் அவன் சப்தையாக செய்வாவா வந்து அதோடு கூட சப்தம் அமரம் கொஞ்சம் சப்தார்த்தம் தெரிகிறதுக்கு அதையும் சப்தம் அமரத்தையாவது சொல்லி கொடுத்துட்டோம். பெரிய வித்வான்கள் கிடைக்காத போனால் கூட சப்தம் வரம் புத்தகத்தை வச்சுட்டு இவளுக்கு எழுதி தெரிஞ்ச போகிறோம், இதை அவளுக்கு சொல்லி கொடுத்துட்டா போகிறோம், அதை அவளுக்கு பின்னால் உபயோகப்பட்டுக்கும். நீதி சாரம் சப்தம் வரம் காமவந்தம் இதில் சொல்லி விட்டா போகிறோம். அது வேறு நெட்ரு நினைச்சா போகிறோம், அது பின்னால் அவளுக்கு உபயோகமாகுது. இவளுக்கு இப்போத்தி இருக்கணும்னு கூட இல்லை சொல்லி வைக்கிறவளுக்கு. அந்த மாதிரி ஒரு கமிட்டி ஏற்பாடு பண்ணி செய்யணும்னு அபிப்பிராயம். அதனால் இப்போ 20-25 வயசு குழந்தைகள் உறுப்பினராக இருந்தாலும் 7 வயசு முதற்கொண்டு 25 வரைக்கும் எத்தனை பேர் இருக்காலும் அத்தனை பேருக்கும் பண்ணிவிடணும். அடுத்த வருஷத்தில் 10 வயசுக்குள்ள இருக்கிற குழந்தைகள் ஃபஸ்ட் வாரம் 10-12 வயசுக்குள்ள இருக்கிறவள நம் 6வது 6th வாரம் வரைக்கும் நிச்சயம் ஒரு மணி நேரம் நேரங்கள் வீணாக போகிறது. அதனால் ஒன்றும் இல்லாமல் கடைசியில் இப்போ அந்த படிப்பு படித்தும் ஒன்றும் தெரியறதில்ல, பிஏ பாஸ் பண்ணாலும் ஒன்றும் தெரியறதில்லை பையனுக்கு. இது கொஞ்சம் தெரிஞ்சுதானே அது எல்லாமே நல்லா தெரிஞ்சு போயிடும். இப்போ இதுவும் தெரியல அதுவும் தெரியல எல்லாம் வீணாக போகிறது. அதனால் இது கூட இருந்ததுதானே நஷ்டமே இல்லை. வைதிகாலில் அறவை இருக்கான்னு அறவை இங்கே இருந்தோ புத்துலேருந்து கிளம்பிட்டுருக்கான்னு நினச்சிக்க முடியாது. அவள் உழந்தான் நாம எல்லாரும் இப்போ வைதிகால உழந்தாலும் நாம எல்லாம் வைக்கலாம் போயிட்டோம். அதனால இனிமேல் அடுத்த தலைமுறையில் வைதிகாலம் திருப்பாளம் இல்லாத சந்தேகமாக இருக்குது. அது ஒரு ஜாதியா ஜாதினா அது அந்த ஜாதி அது அந்த ஜாதி விட்டு வேறு காரியத்துக்கு வந்துடுறது. அதனால் எல்லாருமே இந்த காரியத்தை எடுத்துட்டு செய்யணும்னு ஒரு ஆசை எனக்கு. அதுக்கு வேண்டிய கையம் கொடுத்த பண்ணி என்னன்னா நீங்கள் அங்கே பிட்சைக்கு வரணும் இங்கே பிட்சைக்கு வரணும் இதெல்லாம் தீர்மானம் பண்ணி கொண்டாருங்கோ அதுக்கப்புறம் நான் பிட்சைக்கு வரேன் ஒரு இருக்கும். அதுலேருந்து வெறும் பிட்சை பிட்சைனு சண்டை போட்டுருக்கு பிட்சையெல்லாம் அப்புறம் ஆட்டம் இருந்து அதில் நான் எந்த ஊர்லையாவது பணத்தை வாங்கிண்டாவது வந்து உட்காந்து இங்கேயே உட்காந்துருக்கேன் அது வரைக்கும். அதுக்கப்புறம் உங்கள் ஊர் பிட்சையெல்லாம் வாங்கிக்கிறேன் இதுலேருந்து. அதனால் ஒவ்வொரு பேட்டையிலையும் ஒவ்வொரு ஹைஸ்கூல்லையும் இந்த மாதிரி ஃபஸ்ட் வாரத்தில் எத்தனை குழந்தைகள் இருக்குது, ஒரு செட்டு ஃபஸ்ட் வாரம் 6 வாரம் வரைக்கும் ஆனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பையனால் சேர்க்கலாம். ஒரு 6 வருஷத்தில் ஒரு 10 வயனில் சேர்ந்தால் கூட 10 வயனுக்கு நம்ம பண்ணி வைக்கிற பிரயோகங்கள்லாம் புது பூஜா கிரமம் திருவாரான கிரமம் சரஸ்வதி பூஜை வரலட்சுமி பூஜை ஒரு சிவராத்திரி அஷ்டமி இதெல்லாம் பண்ணுறதுக்கோ ஒரு பிதிர்காரியங்கள் ஒரு புண்ணியாசனம் உபாசனம் தாலிவாக்கம் இதெல்லாம் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு உபாகிரமம் உபநயனம் விவாகம் இதெல்லாம் தெரிகிறதுக்கு ஒரு 6 வருஷத்தில் தெரிஞ்சுக்கணும்லாம். நிச்சயம் ஒரு மணி இருந்தால் சிரமமே இல்லை. இது நல்லா தெரிஞ்சுக்கணும்ல அந்த காரியத்தை வசிக்கிட்டோம். பெண் குழந்தைகள் ஒவ்வொரு இடத்துலையும் எத்தனை பேர் இருக்காருன்னு அதுவும் தயார் பண்ணி இப்போ ரொம்ப பக்தி சத்தையாக அநேகம் பேர் ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு பஜனைகளோ பாட்டுகளோ எல்லாம் பண்ணிட்டுருக்கா. அந்த பெண் குழந்தைகளுக்கு நல்லா இந்த தமிழில் இருக்க முடியான ஒரு பழைய செய்யுள்களையோ சங்கர்களையோ அதை தெரிய முடியாத யோகியதையும் இதே மாதிரி நல்ல வித்துத்தையும் ஆச்சாரியர்களுடைய ஸ்தோத்திரங்கள் பெரிய மகான்களுடைய ஸ்தோத்திரங்கள் எல்லாம் நம்ம தனியாக தானாக அர்த்தம் புரிய முடியாகவும் அப்படி சமஸ்கிருத்திலையும் போட்டு அதுக்கு தமிழ் அர்த்தத்தையும் போட்டு தனித்தனியாக பாடத்தையும் போட்டு அதே மாதிரி அந்த சங்க நூல்கள் இருக்க முடியாத இதுகளையும் தனித்தனியாக எடுத்து போட்டு அதுலேருந்து அங்கே இப்போ ஆழ்வார்கள்லாம் இருக்கா இப்போ வைஷ்ணவாளுக்கு ரொம்ப ஆண்டாள் ஆண்டாள் அவளுடைய வாக்கியங்கள்லாம் ரொம்ப மனசுக்கு உருகிறது உருகும்படியாக இருக்குது. அதே மாதிரி இப்போ பாணிக்கு வாக்கியுடைய வாக்கியங்கள்லாம் மனசு நல்லா உருகும்படியாக இருக்குது.
அப்பேரோட ஆட்சிங்களா நமக்கு அசந்தியாம கட்டி கட்டி என்ன பண்ணணும், யாருக்கு எந்த தெய்வத்துக்கு பூதங்கத்தா போடுறது அந்த புத்தகங்கள்லாம் அகில் நாம எல்லாம் தெரிஞ்சுக்கணும். அகில் இவா வேதத்தையும் கர்மானுஷ்டானத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த பிராமண உபநயனாகி ஒரு 5-8 வருஷம் வரைக்கும் இவா ஏற்பாடு பண்ணலாம். பொண்கள் குழந்தைகள் எல்லாரும் தமிழ்லையும் சம்ஸ்கிருதத்திலையும் சாமான்யமான ஒரு சித்தியாவது ஒரு புத்தகத்தை எடுத்து வேணா அந்த பழைய செய்யுள் என்னங்கிறது தெரிய முடியாது அப்படிங்கிறான். அந்த மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் இப்போ தமிழ்நாட்டிலாம் ரெண்டு இடத்துல பஜனை பண்ணுறா, இந்த இடத்துல இது பண்ணுறா, அந்த இதோட கூட கொஞ்சம் ஞானத்தையும் நம்ம தெரிஞ்சுட்டோம் வேணா அப்புறம் நம்ம குழந்தைகளுக்கும் அதை சொல்லிக் கொடுக்குறதுக்கு பின்னால் சௌகரியமாக இருக்கும். அது ஒரு தலைமுறையில் கொஞ்சம் சமப்பட்டு தெரிஞ்சுட்டோம் வேணா சௌகரியமாக இருக்கும். அதனால பொன் குழந்தைகளுக்கு ஒரு ஜாப்தா, பிள்ளை குழந்தைகளுக்கு ஒரு ஜாப்தா, பிள்ளை குழந்தைங்களுக்கு இந்த கர்மானுஷ்டானங்கள்லாம் வாஜியார் இல்லாமல் போயிட்டால் என்ன பண்ணுறது, அடுத்த தலைமுறை நம்ம கர்மானுஷ்டானம் பண்ணுறதுக்கே முடியாது. அதுக்கு இவ்வாழைய நாமே தான் தயார் பண்ணிக்கணும். தனியாக வயதுகளும் தனியாக ஒரு ஜாதி தனியாக விளக்கி விட்டால் அது சீக்கிரத்தில் போயிடும். அது அதுக்கப்புறம் ஜீவன் என்னது, வேற ஏதோ ஒரு ஜீவனம் பண்ணுறவன் இதையும் ஜீவன்டா தான் இனிமேல் இது பிழைக்கும். அதனால இதை செய்யணும் அப்படின்னுட்டு அதுக்காகத்தான் நான் வந்திருக்கேன். அந்த பிச்சை கொடுக்கணும்னுட்டு அதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு அதுக்கு தெரியும் ஆஃபீஸ் வைக்கிறேன். அங்கே வந்து தெரிவிச்சிடணும் எல்லாரும் அவள் இடத்துல அவள் தெரிவித்து அவள் இதே அவள் பார்த்துட்டா போகிறோம். அந்த மாதிரி ஏற்பாடு பண்ணணும். அங்கங்கே ஒரு 10 பையனோ 20 பையனோ கிடைச்சான்னா அந்த 20 பையன்கள் 20 பேர்றதுக்கு ஒரு 5-8 ரூபா 20 பேர் கொடுத்து வந்தாள்னா அந்த பையனுக்கும் கொடுக்கலாம், வாத்தியாரும் கொடுக்கலாம், அந்த காரியத்தை நடத்திட்டு வரலாம். அந்த வாத்தியார்கள் அந்த பையனுக்கு ஒரு மணி சொல்லிக் கொடுக்குற சமயத்தில் இந்த கமிட்டி மெம்பரில் 2 பேர் இருந்தால் ஒரு வாரத்துக்கு ஒருத்தர் இவளும் கூட அட்டன் பண்ணணும், இவாளே அட்டெண்டன்ஸ் எடுக்கணும், கொஞ்சம் மடத்துக்கும் மாதத்துக்கு ஒருத்தர் அனுப்பணும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு காரியத்தை கொஞ்சம் ஆர்கனைசேஷனோடு செஞ்சால் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால் அது பண்ணிட்டு இருக்க வேலையே நாம் வந்து தனி பள்ளிக்கூடம் வச்சுட்டு நிர்வாகம் பண்ணுறதுன்னா கொஞ்ச நாள் வரா ஓடி போயிடுறான் இங்கிருந்து, அதுக்கு கூட போயிடுறது சிரமப்பட்டு போயிடுறத வேலை. அதனால் இப்போ அங்கே எங்கே படிக்கிறானோ அங்கே அப்பா உனக்கு பணம் கொடுக்குறேன், நீ இங்கே போகிறேன் உங்களை இந்த பணம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வானாக்கா அது அதுக்காகவாவது நினச்சிட்டு சில பேர் இருக்கேன். இப்போ நான் அந்த மாதிரி பண்ணி பார்த்தேன், காஞ்சிபுரத்தில் ஒரு 30 வயல்கள் வரைக்கும் சேர்ந்துருக்கேன். சேர்ந்தால் இதில் எனக்கு என்ன சந்தோஷம் கேட்டால் அதுலேருந்து எனக்கு தைரியம் வந்து உங்கள்டாம சொல்கிறதுக்கு இந்த பணம் வாங்காமல் 4 பையன்கள் அவன் காப்பணி இருக்கிற பையன்களே குடுங்கி வச்சுட்டு நானும் வந்து சேர்றேன் இதில், பாக்கி இந்த 30 பேரும் குடுங்கி வச்சுட்டுருக்கேன். அந்த பாக்கி கிராப் பண்ணியிருக்கிறவன் கொஞ்சம் பண சௌகரியம் இருக்கிறவன் எனக்கு நீங்கள் பணம் கொடுக்க வேண்டாம், எனக்கு சொல்லிக் கொடுத்தா போகிறோம், நானும் குடுங்கி வச்சுருவேன் அப்படின்னு 4 பேர் வந்திருக்கேன். அதனால தான் எனக்கு தைரியம், அதுக்கப்புறம் அங்கே ஆனதுக்கப்புறம் அவங்கள்ட்ட தைரியத்துக்கு வந்து தைரியம் வந்து சொல்கிறதுக்கு வந்தேன். இப்படி ஒத்த வந்தால் கூட எனக்கு தைரியம் வந்துட்டு லோகத்தில் நடக்கக்கூடியது காரியதுன்னுட்டு. அதனால் அந்த மாதிரி ஒவ்வொரு பேட்டையிலையும் இது ஏற்பாடு பண்ணணும். பாக்கி எனக்கு இப்போ ஏதாவது கொடுக்குறேன் செலவழிஞ்சு போகிறது, நான் மட்டும் ஊருக்கு போகிறேன், பேர் வந்துருக்கு, பேப்பரில் வர்றது சரியாக போகுது, இது என்ன பண்ணுறது இப்போ இதெல்லாம் நீங்கள் பேப்பர்லாம் எழுதுறேன், இது என்ன இதெல்லாம் பிரயோஜனம். அதனால் இந்த காரியம் ஏதாவது கொஞ்சம் இங்கே எல்லா கிராமங்கள் இருக்கிறவெல்லாம் சேர்ந்து நாங்கள் எல்லாம் இங்கே வந்துருக்கிறதுனால டவுனுக்கு வந்து ஜீவனம் பண்ணுறதுக்காக வந்துருக்கிறதுனால இந்த இடத்துல வந்து தான் நாம் எல்லாம் செய்யணும். ஒரு வைதிகாலம் இங்கே தான் இருக்கா, லௌகிக காலம் இங்கே தான் இருக்கா, ஏதோ 4 பேர் ரொம்ப வேலைகள் 1000 பேர் இருந்தாலும் ஒரு 4 பேராவது கொஞ்சம் ஜீவனம் பண்ணிட்டு இதுக்கு உபகாரம் பண்ணக்கூடியவாலும் இங்கே இருக்கா. அதனால் இதை வச்சுட்டு கொஞ்சம் ஏற்பாடெல்லாம் பண்ணணும். அது தனியாக வேணாலும் ஒரு கான்ஃபிடென்ட்லாம் நான் அச்சு போட சொல்கிறேன், போட்டியா 20,000 போட சொன்னேன் போட்டு. இது நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் சொன்னேன், சொல்றது ஞாபகம் இருக்கும், ஞாபகம் இருக்காது, நேர காட்டாக இருப்பா கேட்காதா இருப்பா, அது எல்லாருக்கும் ஒவ்வொரு பேட்டையும் கொடுத்துருவேன், ஒவ்வொரு ஆத்துக்கும் கூட கொடுத்துடலாம், அங்கே ஏற்பாடும் பண்ணிடலாங்க. அதாவது அந்த கமிட்டி மெம்பர் சாருன்னா 7-8 பேர் இருந்தாலும்னா ஒருத்தர் செக்ரட்டரி ஒருத்தர் பாக்கி 7 பேர் நித்தியம் ஒருத்தர் அட்டன் பண்ணணும், ஒருத்தர் அட்டெண்டன்ஸ் எடுக்கணும். இந்த கணக்குப்படையே 1 மணின்னா 1 மணி சரியாக இருக்கா, கொஞ்சம் 6 மணி கூட வந்துட்டானா அப்புறம் அவனுக்கு பாடம் கட்டு போயிடுது, அது புகாரெலாம் வந்துடும், ஒன்றா போய்டும், அது சரியாக இருக்கணும். அந்த மாதிரி அதை மாத்திரம் ரொம்ப ஜாக்கிரதையாக கவனிச்சுக்கணும். இந்த டிசிப்ளின் தான் ஜாக்கிரதையாக கவனிச்சுக்கணும், அதில் பணம் கூட பேசு இல்லை டிசிப்ளின் பேசு. அந்த மாதிரி நடத்தி ஏற்பாடு பண்ணோம். இதில் நேற்றுக்கு நான் இது சொல்லிட்டு இருந்தேன், அப்போ சில பேருக்கு சந்தேகம் வந்துட்டுது, இந்த வருஷம் எத்தனை பையன் இருக்கானோ அத்தனை பேருக்கும் பயணம் வருதுன்னா இப்போ இந்த சாரதா சட்டம் வந்து சாரதா சட்டமோ பாக்கி நம்முடைய பாபமோ என்னவோ வந்து ஓராத்துலேயும் குழந்தைகள் பெண் குழந்தைகள் நிறைய இருக்குது, 20-25 வயசு கல்யாணம் ஆகாமல் அந்த குழந்தை எடுக்கிறப்போ அதுக்கு அடுத்த தம்பிக்கு அது கல்யாணம் ஆகாமல் இதுக்கு பயணம் இல்லாமல் அதனால அது கல்யாணமே ஆகலை 20-30 ஆகிடுறது, இவனுக்கும் 20-30 வரைக்கும் பயணம் ஆகாமல் கிடக்குது. இது என்ன பண்ணுறது, சாஸ்திரம் அப்படி பெரியவாளுக்கு பண்ணாமல் சின்னவாளுக்கு பண்ணலாமா அப்படின்னு நேற்று ராத்திரி கடைசியில் நான் உபன்யாசம் பண்ணதுக்கப்புறம் 12 மணிக்கு அப்புறம் கேட்டேன். அதுலேருந்து அது இன்னொருத்தர் தேடி ஆக வேண்டியிருக்கு பொண்ணு கல்யாணம், இதனால இவனுக்கு பிராமணியம் பண்ண போகிறதா இருக்கு. அதனால் பொன் குழந்தைகளுக்கு பெருசு குழந்தை பண்ணிட்டு பொன் குழந்தை பண்ண வேண்டியதா, உபநயனத்துலையும் பெரிய வீணனுக்கு மட்டும் பண்ண வேண்டியதா, அதுக்காக இவனுடைய பிராமணியத்தை இதுக்காக கெடுக்கப்படாது அப்படின்னுட்டு அபிப்பிராயப்பட்டு பண்ணிவிடலாம் அப்படின்ட்டு சொன்னேன். அது எல்லாருக்கும் சொல்லணும் அப்படின்னு சொன்னேன். அதுக்காக தான் இன்றைக்கி நான் அதை வச்சுட்டு இது ஒன்று தான் சொல்கிறதுக்கு முக்கியமாக
இது தர்மசாஸ்திரம் தான் ஒன்று. தர்மசாஸ்திரமும் சரியா நான் சொல்லிடுறேன், அதே பண்ணித்தான் ஆகணும். இது அதனால இல்லைன்னா இது ரொம்ப ஆபத்தப்படுறது. என்ன 7 வயசுக்கு மேலே உத்தரவு உபநயனமாகாமல் இருக்கக்கூடாதுன்னு மடத்துக்கு பழக்கம் இருக்கிறவளாவது என்ன என்னென்ன ஒரு பக்தியை நான் சொல்றது கேட்கறது அப்படின்னு ஒரு பழக்கம் இருக்குது. அதனால தானே இப்போ நீங்கள்லாம் வந்துருக்கீங்க. நீங்கள் இந்த குடும்பங்கள்லையாவது இனிமே 7 வயசுக்கு இதுதான் நஷ்டம் இல்லை, ஒரு பெரிய காரியம் இல்லை. கலெக்டிவாக பண்ணலாம், இந்த வருஷம் கலெக்டிவாக பண்ணலாம், அப்புறம் அப்பப்போ சந்த இப்பவும் கலெக்டிவாக இந்த 4 இடங்களும் நடக்கிறாப்பட்டு இருக்கு. இந்த ஊர்லேயே இந்த மாவட்டத்தில் நடக்கிறது, ராமகிருஷ்ண மாவட்டத்தில் நடத்துகிறா, இன்னும் வைதிக சபையில் கொஞ்சம் வந்து நடத்துகிறாப்பட்டு இருக்கு, நடத்திட்டு இருக்கா, 2 மாவட்டத்தில் நடக்கிறது. அது ஒவ்வொரு பேட்டையிலையும் அந்த மாதிரி ஆர்கனைஸ்டாக ஏற்பாடு பண்ணி 7 வயசுக்குள்ளேயே எல்லாத்தையும் போட்டுட்டு வருஷத்துக்கு ஏற்பாடு பண்ணிடணும். குழந்தைகளுக்கு கல்யாணத்தையும் நேற்றுக்கு அது சொன்னேன். இப்போ குழந்தைகளுக்கு 20 வயசுக்கு இருக்காளே, 20 வயசு இருக்கும், அப்புறம் என்ன பண்ணுறதுங்கிற துக்கம் நமக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அந்த துக்கம் இல்லாமல் இருக்கிறதுக்கு சாரதா சட்டம் 14 வயசுங்கிறப்போ இப்போ அது அதுக்கப்புறம் தான் 16 வயசுக்கு அப்புறம் 17 வயசுக்கு அப்புறம் தான் நம்ம ஜாதகம் பார்க்குறதுக்கு ஆரம்பிக்கிறோம். அப்புறம் 15-16 வயசு இருக்குனா குழந்தைக்கு இன்னும் வயசாகலையே அப்படின்னு நினச்சிட்டுருக்கோம். அப்படி நினைக்கிறதுனால தான் இப்படி போய்டுறது. அதனால் 14 மாதிரி 10-12 வயசுலேயே ஜாதகம் பார்க்குறதுக்கு ஆரம்பிச்சிடணும். முடிஞ்சால் முதல்ல பண்ணணும், இல்லைன்னா சட்டத்துக்கு போயிருந்தனால சட்டமான மறுநாளைக்கு முகூர்த்தம் வச்சுக்க முடியாது. இப்போ பிடிச்சி அதுக்கு ஒரு முந்தி 2-3 வருஷம் முடிஞ்சே ஆரம்பித்தது தான் அது அதுவாக நடக்கும். முதல் குழந்தைக்கு விட்டுடுவானா, அப்புறம் பாய் குழந்தைகளும் அதே லைன் தான், அதுக்காகனா அதுக்கப்புறம் ஆகணும். அதுக்கப்புறம் எல்லாமே இப்படி ஆகிடுறது. முதல் குழந்தைக்கே ஞாபகம் வச்சுக்கணும், நீங்கள் 14வது வயசு முடிகிறப்பவாது கல்யாணம் பண்ணணும்னு ருத்துவாகாமல் கல்யாணம்னு சாஸ்திரம். ராஜாங்கம் 14வது வயசு 14-15 இப்போ 14 தானே, இன்னும் 15 பண்ணணும்னு ஒரு நாள் பண்ணினா அப்புறம் அது நடக்கலை, அப்புறம் 14வது இருக்கட்டும்னுட்டான். சரி, அந்த 14வது முடிகிற சமயத்திலேயாவது பண்ணணும்னு இந்த 10வது முதல் பெண், அப்புறம் பின்னாடி இருக்கிற குழந்தைகளுக்கு பண்ணி பிரயாணம் இல்லாமல் பண்ண போகிறது இல்லையா, அதுக்காகிட்டு இருக்கப்போ இதுக்கப்புறம் ஆகணும். அதனால் முதல் இன்னுமே அடுத்த தலைமுறை இல்லையா, இந்த முதல் குழந்தை பிறக்க போகிறவா இருக்காள், அதான் ஞாபகம் வச்சுக்கணும். முதல் குழந்தைக்கு 12 வயசுலேயே வரங்க பார்க்க ஆரம்பிச்சிடணும், பேசி தீர்மானம் பண்ணி 14வது முடிஞ்ச உடனே பண்ணுறது. இல்லையே தைரியம் இருந்து இந்த சாஸ்திரம் தான் பெருசு, ராஜாங்கத்தின் உபத்திரம் வரா இருந்தா வந்தாலும் வரட்டும் இருந்தானா முந்தி பண்ணுறது, ஒரு வாரத்துக்கு முந்தியே பண்ணுறது. இதே ராஜாங்க சட்டம் பெருசுன்னு இருந்ததுன்னா அதுக்கப்புறம் பண்ணுறது அப்படின்னா தீர்மானம் பண்ணிட்டு, தீர்மானமானது அது முதல் குழந்தைக்கு எப்படி பண்ணா அப்புறம் எல்லா குழந்தைகளும் சரியாக வரும். அது ஒன்று ஞாபகம் வச்சுக்கணும். அது இல்லாமல் இன்னதுதான் கஷ்டம்னு தெரியல, சமூகத்துக்கு லோகத்துக்கே ஒரு பெரிய ஆபத்தாக வந்து சேர்ந்துருக்குது. நாம் இப்போ 20 வருஷத்துக்கு வந்து கல்யாணம் ஆகாத குழந்தை கிடையாது அப்படின்னு இருந்தது. இப்போ கல்யாணம் ஆன குழந்தை ஆச்சரியமாக இருக்குது, கல்யாணம் ஆகிட்டுதா இன்னும் ஒரு பெருமூச்சியோடு பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ கல்யாணம் ஆகாத குழந்தை திடீர்னு மாறி போச்சு உலகம், அந்த குழந்தைகளே அழகு துக்கப்படுறது, அநேக இடங்களில் கஷ்டப்படுறது, மனோமானங்கள் படுறது, ரொம்ப கஷ்டப்படுறது, குழந்தைகள் அழகு வந்து. இங்கே குழந்தைகள் கல்யாணம்னா வைக்கப்பட்டு உள்ளே ஓடி போயிடும். இப்போ பாவம் குழந்தைகள் எனக்கு கல்யாணம் ஆகும் கல்யாணம் ஆகுமான்ட்டு துக்கப்படுறது. இப்போ அவ்வளோ துக்கப்படுறது அந்த ஸ்திரீ வந்திருக்குப்போ. அதனால் இந்த மாதிரி அதுக்கு தெரியவாள் தான் முதல் பொண்ணுக்கு நான் மறந்து போய்டோம். ஒன்று தப்பித்தானா அடியோட குடும்பம் முழுக்க தப்பி போச்சு, உலகம் முழுக்க தப்பி போகிறது. அந்த சொல்ல முடியாத கஷ்டங்கள் எல்லாருக்கும் வந்து சேருது. பிராமணத்தை பண்ணுறதுனா எல்லா ஜாதியிலையும் அதே மாதிரி ஆரம்பிச்சுடுறது, அதே அனுஷ்டானம் பண்ணிட்டு. தௌரி என்ன, இப்போ பையன்கள் குடத்துலேருந்து பொண்ணு ஜாஸ்தியாக இருக்கிற வரைக்கும் தௌரி இருக்குது தான். அவர் டௌரி இல்லாமல் எல்லாம் வேண்டாம், பாக்கி பொண்ணுக்கு வேண்டது அது மார்க்கெட்டும் வரப்போ அது இல்லாமல் இருக்கிறதுக்கு சாத்தியம் இல்லை. நான் சொன்னால் டவுரி குறைஞ்சு மக்கள்னு நினச்சிட்டு இருக்கேன், இப்போ சொல்லிட்டா டவுரி குறைஞ்சு போயிடும். இவாளுக்கு நல்ல இடம் கிடைக்கணும் கிடைக்கணும்னு தேடுறதுனாலேயே இவாளுக்கு சோகமாக இருக்கு. இவாளால தான் அது வருது. நமக்கு மேலே ஒரு இடம் கிடைக்கணும்னு இவா தேடி தேடி 5-8 பேர் ஒரு இடத்துல போய் கேட்கப்போ அவன் என்ன பண்ணுறது, இந்த ஒரு இதனால தான் அது இவாளுக்குள்ளே இருக்கு அந்த குத்தம் இருக்குது. இவா வீட்லையும் குத்தம் இல்லை, குழந்தை நல்லா இருந்தால் போகிறோம்ட்டு அப்படியே இவளுக்கு எண்ணம் இருக்குது. அவங்க குழந்தை நாமே திருமா இருக்கும், அந்த குழந்தையாவது போய் கண்ணை கஷ்ட காமிக்க அப்படின்ட்டு இவளுக்கும் ஒரு எண்ணம் இருக்குது. இது இப்படியே தான் உலகத்தில். அதுக்கு பொன் குறைச்சலாக இருக்கணும், பிள்ளைகள் ஜாஸ்தியாக இருக்கணும். அதுக்கு இந்த ஒவ்வொரு பொண்ணை பத்தவனுக்கெல்லாம் 2000-3000 வந்துடும். இந்த அர்ச்சகால் இருக்கால குறுக்கள் அர்ச்சகால் இருக்கால அவள் பொண்ணே கிடையாது. இவன் வந்து கல்யாணத்துக்குன்னு 1000-2000 சம்பாதிச்சுட்டியும் அதுக்கப்புறம் போய் பொண்ணு இருக்கிற வாழ்க்கை வீட்டுக்கு போய் கல்யாணம் பண்ணிட்டு வரான். வைகாண சர்ச்சைகள் அது
இந்த கோக அர்த்தகாலு பரம்பரை அர்த்தகாலத்துக்கால அவர்லையும் குறுக்கள்லையும் இந்த மாதிரி இருக்கு. அந்த தேதியில் மாத்திரம் இது புண்ணிய ஜாஸ்தியாக பிறந்திருக்கு. இப்போ லோகத்தில் அந்த சோத்தினால் தான் இது வந்து இருந்திருக்கு. அது இருக்கட்டும். நம்ம இவன் மாட்டேன்னு சொன்னாலும் அவன் நிறைய பண்ணி கொடுக்குறான் இடங்களில். அவளை இவன் கூச்சு வாழ வந்துட்டு மாட்டேன்னு சொல்கிறாள் வந்துட்டு அப்படியே சில சந்தேகங்கள் வந்துடுறது அவளுக்கு. அநேக சிரமங்கள் இருக்கு. அது இல்லாமல் இருக்கிறது நல்லது தான். அவள் அவா பார்த்துக்க வேண்டியது. அது இன்னும் வாழ்ந்தான்னு சொல்ல வேண்டாம். அவள் அவா பார்த்துக்க வேண்டியது. ஏதோ நல்ல குணம் இருக்கிற பொண்ணுங்களாக இருந்தால் போகிறோம். நீங்கள் எதை வேணா செய்யுங்க, ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்ல வேண்டியதான் நியாயம். அப்புறம் பையனில் வந்து அந்த பையன் என்னோட சேதம், அந்த பையனுக்கு தொண்டுவா கிடைச்சி, இது அந்த ஷர்ட்டை போட்டால், இது ஷர்ட்டை போட்டால், கார் வாங்கி கொடுத்தா, எங்கள் பையன் என்ன அந்த மாதிரி பைத்தியக்காரனையும், அதனால இவன் ஒன்றும் இல்லாமல் வாங்கிட்டான், எங்கள் பையனை வந்து பாக்கி ஊரெல்லாம் பைத்தியம்னா சொல்லுவா அப்படின்ட்டு, இவனுக்கு என்ன வியாதியா, எங்கள் பையனுக்கு என்ன வியாதியா, ஏதாவது பைத்தியமா அப்படின்லாம் ஊரெல்லாம் சொல்கிறதுக்கு ஆரம்பிச்சா, இவன் ஒன்றும் இல்லாமல் மட்டும் கல்யாணம் பண்ணிக்கிறானே அப்படின்னு, இதனாலேயே கொஞ்சம் மட்டமாக போயிடுமே அப்படின்னு, இதுவே பயம் என் சிநேகம்லாம் பைத்தியாசம் பிரியாசம் ஒன்றுவே வந்து அப்படின்ட்டு, ஏண்டா நீ கார் வாங்கிக்கல, சூட் வாங்கிக்கல அப்படின்ட்டு, இப்படி தான் இப்போ அநேக சமாச்சாரங்கள் ரெண்டு ரெண்டு வர்றதில்ல. அதனால் அது இல்லாமல் இருக்கிறது நல்லதான். அதனால் குணத்தோட குணத்தை மாத்திரம் திருஷா நினச்சி நீங்கள் என்ன செய்கிறாலோ செய்யுங்க. உங்கள் காலத்துலேருந்து எங்கள் காலத்துலேருந்து நான் ஒன்றும் சீக்கலாம். சாஸ்திரப்படி பார்த்தோம்னா அந்த பொண்ணை வந்து பொண்ணு பிடிச்சிருந்ததுனா இந்த பையன் ஒத்துக்கிறேன்னு சொன்னால் இவன் தானம் பண்ணி கொடுத்துட்டு போக வேண்டியது. இப்போ இவன் ஆற்று கழிச்சுன்னு போய் விவாகம் பண்ணிக்க வேண்டியது. இதுவாக இவனுடைய காரியம், தானம் அவளுடைய காரியம். தானம் கொடுத்துட்டு அப்புறம் அவளுடைய வேலை இல்லை. தானம் கொடுத்துட்டு அவத்துல கூட சாப்பிடப்படாதுன்னு சாஸ்திரம். பொண்ணாத்துல போய் சாப்பிடவும் மாட்டேன், சாப்பிடப்படாது. என்ன நான் தானம் கொடுத்த வேண்டிய தண்ணி கொடுத்து என்னடா, மைசூர்லேருந்து ஒருத்தவன் தான், ஒரு சிந்தி ஒருத்தவன் தான், ஒரு வியாபாரி. நீங்கள் என்ன ஐயா எங்களெல்லாம் நீங்கள்லாம் போய் இங்கே மாதிரி பொண்ணை கொடுத்த வீட்டில் இங்கே போய் சாப்பிட்றல அப்படின்ட்டு தோடங்கள்லாம் சொன்னான். அப்புறம் தர்மசாஸ்திரத்தை அப்போ தான் எடுத்து பார்த்தேன், அது அப்படியே இருக்குது. அப்புறம் தெலுங்கு வடதேசத்துலாம் போகிறதே இல்லை, பொண்ணை கொடுத்தாத்தான் சாப்பிட்றதே இல்லை. தனியாக தான் ஒரு ஆத்திரம் போய் சாப்பிட்றது, பொண்ணை பார்த்துட்டு வரது அப்படி வரும் அப்படின்ட்டு சாஸ்திரமும் இப்படி தான் இருக்குது. லோகத்தில் நம்ம தமிழ் தேசத்தில் மாத்திரம் இது மறந்து போயிருக்கு இந்த நஷ்டம். அது தெலுங்கு தேசத்தில் அப்படி வச்சுருக்கா, தௌசித்திரங்கள் நமக்கு தர்ப்பணம் பண்ணுறவன் ஆகிடுறான், அது வரைக்கும் சாப்பிடப்படாதுன்ற ரெண்டாவது பட்சம் சொல்லியிருக்கு. வடதேசத்தார் அப்படி இல்லை, எப்போவுமே தானம் பண்ண இடத்துல பண்ணுறதே இல்லை. அதனால கன்னியா தானம் பண்ண வேண்டியது. அப்புறம் நான் வாங்கிட்டு நம்ம சக்தியான சொல்ல நான் விவாகம் பண்ணிக்க வேண்டியது. அவனுக்கு சிரமமே கொடுக்கக்கூடாது. இதுதான் நியாயம். கன்னியா தானம் அவனுக்கு சக்தி இருந்தாலும் சொர்ணத்தோடு அவன் தானம் பண்ணணும். அதுவும் தட்சிண வைக்கணும். அவனுடைய சக்தியான சொல்ற தட்சிணையும் ஒரு துளசி தலமோ துளசி தலமோ ஒன்றும் இல்லைனா அது கொடுத்தாலும் வாங்க வேண்டியதான். நம்ம வாங்கி நம்ம மாற்றி நம்ம சக்தியான சொல்றோம் கல்யாணம் பண்ணிக்கணும். அதனால் கல்யாணமும் குழந்தைகளுக்கு சீக்கிரத்தில் பண்ணணும். உபநயனமும் இந்த வருஷம் உபநயனம் பண்ணியாகணும். 7 வயசுமே இருக்கிற எல்லா குழந்தைகளுக்கும் சேர்ந்து அதுலேருந்து ஒவ்வொரு ராத்திரியும் இந்த நித்தியம் ஒரு மணி நேரம் அத்தியானம் பண்ணுறது தானே, அதோட பெரியவாலும் சேர்ந்து பண்ணிக்கலாம். எல்லாருக்கும் கொஞ்சம் நல்ல விஷயங்கள் தெரியறதுக்கு ஆரம்பிச்சிடும். அப்படி பண்ணி நம்ம வீடெல்லாம் வீணாக கிடக்காமல் அதை அறிஞ்சிக்க முடியாத யோகியத்தை நம்ம கிடந்துச்சு அவ்வளவும் பலம் எதுனாட்டா அம்பாளுடைய சரணாரவிந்தர் தியானம் தான் பலம். அதனால் காலத்துக்கு உள்படாமல் காலத்துக்கு மீற முடியாத நிலைமையை அம்பாள் வந்து நமக்கு அனுகிரகம் பண்ணி நம்ம தர்ம சேவமாக ரட்சிப்போம். நம பார்வதி பதயே. பிரிவாசரணம். அடுத்த நிகழ்ச்சி நித்ய குரு பாதுகா பூஜை. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னபதனம் தியாயேது சர்வ விக்னோபசாந்தயே. மமோபாத்த சமஸ்த துரிதக்ஷயத்வார ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் குரு பிரசாத சித்தியர்த்தம் குரு பிரீத்தியர்த்தம் குரு பாத பூஜாம் அத்ய கரிஷ்யே. குரு பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நம. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீச்சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். எல்லோரும் குருவை பெரிவாள தியானம் பண்ணிண்டு அர்ச்சனை பண்ணுவோம். அஷ்டோத்திரம் பெரிவா அஷ்டோத்திரம். பல அஷ்டோத்திரங்கள் இருக்கு.
அதுல எளிமையா சுலபமா எது இருக்கோ அத நான் இப்ப சொல்றேன். எல்லோரும் இத கேட்டு திருப்பி சொல்ல முடிஞ்சுவா சொல்லி சொல்லி பெரியவாளுக்கு பாதத்துல ஒவ்வொரு புஷ்பத்தை அர்ச்சனை பண்ணலாம். ஓம் ஸ்ரீ காஞ்சி காம கோட்டி பீடாதீஸ்வராய நமஹ. ஸ்ரீமச்சந்திரசேகரேந்திர சரஸ்வதி குருப்யோ நமஹ. சந்நியாசாஶ்ரம சிகராய நமஹ. காஷாய தண்டதாரிணே நமஹ. சர்வ பீடாபஹாரிணே நமஹ. ஸ்வாமிநாத குருவே நமஹ. கருணாசாகராய நமஹ. ஜகதாகர்ஷண சக்திமதே நமஹ. சர்வசராச்சர ஹ்ருதயஸ்தாய நமஹ. ஓம் பக்த பரிபாலக ஶ்ரேஷ்டாய நமஹ. தர்ம பரிபாலகாய நமஹ. ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வத்யாச்சார்யாய நமஹ. ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி பூஜிதாய நமஹ. சிவசக்தி ஸ்வரூபாய நமஹ. பக்தாபீஷ்ட பிரதாயகாய நமஹ. பிரம்மண்ய போஷகாய நமஹ. பிரம்ம விஷ்ணு சிவைக்க ஸ்வரூபாய நமஹ. காஞ்சி க்ஷேத்ரவாசாய நமஹ. கைலாச சிகரவாசாய நமஹ. ஸ்வதர்ம பரிபோஷகாய நமஹ. சாதுர்வர்ண சம்ரக்ஷகாய நமஹ. லோகரக்ஷண சங்கல்பாய நமஹ. ஓம் பிரம்மநிஷ்டாபராய நமஹ. சர்வ பாபஹராய நமஹ. தர்மரக்ஷக சந்துஷ்டாய நமஹ. பக்தார்பித தன ஸ்வீகர்த்ரே நமஹ. சர்வோபனிஷத் சாரஜ்ஞாய நமஹ. சர்வ சாஸ்திர கம்யாய நமஹ. சர்வலோக பிதாமஹாய நமஹ. பக்தாபீஷ்ட பிரதாயகாய நமஹ. பிரம்மண்ய போஷகாய நமஹ. நானாவித புஷ்பார்ச்சிதபதாய நமஹ. ருத்ராட்ச க்ரீடதாரிணே நமஹ. பஸ்மோத்தூளித விக்ரஹாய நமஹ. சர்வஜ்ஞாய நமஹ. சர்வசராச்சர வியாபகாய நமஹ. அநேக சிஷ்ய பரிபாலகாய நமஹ. மனச்சாஞ்சல்ய நிவர்த்தகாய நமஹ. அபயஹஸ்தாய நமஹ. பயாபஹாய நமஹ. யஜ்ஞபுருஷாய நமஹ. யஜ்ஞானுஷ்டான ருசிப்ரதாய நமஹ. யஜ்ஞசம்பன்னாய நமஹ. யஜ்ஞசஹாயகாய நமஹ. யஜ்ஞபலதாய நமஹ. யஜ்ஞப்ரியாய நமஹ. உபமானரஹிதாய நமஹ. ஸ்படிக துளசீ ருத்ராட்ச ஹாரதாரிணே நமஹ. சாதுர்வர்ண சமதிருஷ்டயே நமஹ. ருக்யஜிஸ்ஸாம அதர்வணாதி சதுர்வேத சம்ரக்ஷகாய நமஹ. தக்ஷிணாமூர்த்தி ஸ்வரூபாய நமஹ. ஜாக்ரத் ஸ்வப்ன சுஷுப்தி அவஸ்தாதீதாய நமஹ. கோடி சூரிய துல்ய தேஜோமே ஷரீராய நமஹ. சாது சங்க சம்ரக்ஷகாய நமஹ. அஸ்வகஜ கோபூஜா நிர்வர்த்தகாய நமஹ. குருபாதுக பூஜா துரந்தராய நமஹ. கனகாபிஷிக்தாய நமஹ. ஸ்வர்ண வில்வதள பூஜிதாய நமஹ. சர்வஜீவ மோக்ஷதாய நமஹ. மூக வாக்தான நிபுணாய நமஹ. நேத்ர தீக்ஷாதானாய நமஹ. த்வாதசலிங்க ஸ்தாபகாய நமஹ. கான ரச பிரியாய நமஹ. பிரம்ம ஜானோபதேசகாய நமஹ. சகல கலா சித்திதாய நமஹ. சாதுர்வண்ய பூஜிதாய நமஹ. அநேக பாஷா சம்பாஷண கோவிதாய நமஹ. அஷ்ட சித்தி பிரதாயகாய நமஹ. ஓம் ஸ்ரீ சாரதாமட சுஸ்திதாய நமஹ. நித்யான்னதான சுப்ரீதாய நமஹ. பிரார்த்தனா மாத்திர சுலபாய நமஹ. பாதயாத்திரா பிரியாய நமஹ. நானாவித மத பண்டிதாய நமஹ. ஸ்ருதி ஸ்மிருதி புராணஜ்ஞாய நமஹ. தேவ யக்ஷ கிண்ணர கிம்புருஷ பூஜ்யாய நமஹ. ஸ்ரவணானந்தகர கீர்த்தயே நமஹ. தர்சனானந்தாய நமஹ. அத்வைதானந்த பரிதாய நமஹ. அவ்யாஜ கருணாமூர்த்தயே நமஹ.
சைவ வைஷ்ணவாதி மான்யாய நமஹ, ஸ்ரீ சங்கராச்சாரியாய நமஹ, தண்ட கமண்டலோஹஸ்தாய நமஹ, வீணா மிருதங்க சகலவாத்ய நாதஸ்வரூபாய நமஹ, ராமகதா ரசிகாய நமஹ, வேத வேதாங்க ஆகமாதி சகல கலா சதஸ் பிரவர்த்தகாய நமஹ, ஹிருதய குஹாஷயாய நமஹ, சதருத்ரீய வர்ணிதஸ்வரூபாய நமஹ, கேதாரேஸ்வரநாதாய நமஹ, அவித்யாநாசகாய நமஹ, நிஷ்காம கர்மோபதேசகாய நமஹ, லகுபக்தி மார்க்கோபதேசகாய நமஹ, லிங்கஸ்வரூபாய நமஹ, சாலக்ராம சூக்ஷ்மஸ்வரூபாய நமஹ, காலட்யாம் சங்கர கீர்த்திஸ்தம்ப நிர்மாணகர்த்ரே நமஹ, ஜிதேந்திரியாய நமஹ, சரணாகத வத்சலாய நமஹ, ஸ்ரீசைல சிகரவாசாய நமஹ, டமருகநாத வினோதாய நமஹ, விருஷபாரூடாய நமஹ, துர்மத நாசகாய நமஹ, ஆபிசாரிக தோஷஹர்த்ரே நமஹ, மிதாஹாராய நமஹ, மிருத்யுமோசக சக்தியாய நமஹ, ஸ்ரீ சக்ரார்ச்சன தத்பராய நமஹ, தாசானுக்ரஹ காரகாய நமஹ, அனுராதா நக்ஷத்ர ஜாதாய நமஹ, சர்வலோக க்யாதசீலாய நமஹ, வெங்கடேஸ்வர சரண பத்ம ஷட்பதாய நமஹ, ஸ்ரீ மகாத்ரிபுர சுந்தரி சமேத ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வர பூஜா பிரியாய நமஹ, ஸ்ரீமத் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சத்குரு பரபிரம்மணே நமஹ, குருப்யோ நமஹ, பரமகுருப்யோ நமஹ, பரமேஷ்டி குருப்யோ நமஹ, பராத்பர குருப்யோ நமஹ, குரு பரம்பராப்யாம் நமஹ, குரு பாதுகாப்யாம் நமோ நமஹ. அடுத்தது ஊதுபத்தி இருந்தா அதை காமிச்சு தூபம், நெய் தீபம் இருந்தா காமிச்சு அதை நெய் தீபம் தீபம் காமிச்சுட்டு நைவேத்தியம், நைவேத்தியம் வெத்தலைப்பாக்கு பழம் இதுலேருந்து ஆரம்பிச்சு அவாவாளுக்கு எது சௌரியமோ அதுபடி நைவேத்தியம் பண்ணலாம். அதுக்கடுத்தது கற்பூர ஹாரத்தி பண்ணி எல்லோரும் பிரதட்சிண நமஸ்காரம் பண்ணி பெரியவாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு எல்லோரும் க்ஷேமமாக இருக்கணும், லோகம் பரம மங்களமா சௌக்கியமாக இருக்கணும், எல்லோரும் வியாதி வெக்க இல்லாத ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யத்தோட சாந்தம் அமைதியோட ஞான வைராக்கியத்தோட எல்லோரும் நல்லவர்களாயிருந்து நன்மையை அடையணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பூஜையை தினம் செய்யலாம். குரு பிரம்மா குரு விஷ்ணுர் குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீச்சந்திரசேகர குரும் பிரணமாமி உதான்வகம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரு பாத பூஜை நிறைவடைஞ்சது. பெரிவா சரணம். திருச்சிற்றம்பலம் நிலை பெருமாறு எண்ணுதியேல் நெஞ்சே நீவா நித்தலும் எம்பிரானுடைய கோயில் புக்கு புலர்வதன் முன் அலகிட்டு மெழுக்குமிட்டு பூமாலை புனைந்து ஏத்தி புகழ்ந்து பாடி தலையார கும்பிட்டு கூத்தும் ஆடி சங்கராஜய போற்றி போற்றி என்றும்
அலை புனல் சேர் செஞ்சடையம் ஆதி என்றும் ஆரூரா என்றென்றே அலரானில்லே. தந்தது உந்தன்னை கொண்டது எந்தன்னை சங்கரா ஆர்வலோ சதுரர் அந்தம் ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றது ஒன்று என்பால் சிந்தையே கோயில் குண்டயம் பெருமான் திருப்பெரும் துறையுரை சிவனே எந்த ஏ ஈசா உடல் இடம் கொண்டாய் யான் இதற்கு இளன்வோர் கைமாறே அன்னநடையார் அமுதமொழியார் அவர்கள் பயில் தில்லை தென்னன் தமிழும் இசையும் கலந்த சிற்றம்பலம் தன்னுள் பொன்னும் மணியும் நிறந்த தலத்து புலித்தோல் பியர்க்கிட்டு மின்னின் இடையாள் உமையாள் காண விகிர்தன் ஆடுமே நெட்டையிலா உடல் நீத்து என்னை ஆண்ட நிகரிலா வண்ணங்களும் சிட்டன் சிவனடியாரை சீராட்டும் திறங்களுமே சிந்தித்து அட்டமூர்த்திக்கு என் அகம் நகவூரும் அமிழ்தினுக்கு ஆலனீழற்பட்டனுக்கு என்னை தன்பார்படுத்தானுக்கே பல்லாண்டு குருதுமே நெஞ்சம் ஈசனை காண்பதே விரும்பி நிரந்தரம் திருவாக்கினில் நிகழ்வது அஞ்செழுத்துமே ஆக ஆளுடைய அம்மை செம்மலர் கைகுவித்து அருளி தஞ்சமாகி அரும்
தவம் புரிய தரிப்பரே. அவள் தனிப்பெரும் கணவர் வஞ்சம் நீக்கிய மாவின் மூலத்து வந்து தோன்றினார் மலைமகள் காண. திருச்சிற்றம்பலம். பெரிவா சரணம். பெரிவா வானொலியின் காலை நிகழ்ச்சிகள் இத்துடன் நிறைவடைகின்றன. எமது அடுத்த ஒளிபரப்பு இன்று மாலை இந்திய நேரப்படி 6 மணிக்கு துவங்கும். பெரிவா சரணம்.